ஓகே, சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சச்சி. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு நாமோ 8வது அத்தியாயம் பரத்தை அடைதல். ரொம்ப அற்புதமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா பக்தி யோகத்துல 2வது அத்தியாயம் இது. பிரம்ம யோகம் சொல்லலாம். இப்ப நம்ம இந்த மனித உடல் நமக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப அற்புதமான உடல் கிடைச்சிருக்கு. இந்த உடலை வச்சு நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா கொடுக்கிறார். நம்ம ஒரு செகண்ட் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அதை தமிழ்ல சொல்லுவாங்க பாகை, கலை, விகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விகலை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த விகலை கூட அந்த அந்த கன நேரம் கூட பகவானை நினைக்கணும். இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பா சொல்றார் பகவான். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகான விளக்கம் இந்த அத்தியாயத்துல கொடுக்கிறார் பகவான். அப்பமா 8 விதமான கேள்வி கேட்கலாம் அர்ஜுனன். அந்த 8 விதமான கேள்விக்கு 7 விதமான கேள்விக்கு உடனே பதில் கொடுத்துடுறார். ஆனா 8வது கேள்விக்கு மட்டும் இந்த அத்தியாயத்துல முழுக்க முழுக்க விரிவா தரார். இதை நம்ம ஆழ்வார்கள்லாம் 12 ஆழ்வார்கள்ல அதுல குணசேகர ஆழ்வாரும் சரி, பெரிய ஆழ்வாரும் சரி, அந்த 3 ஆழ்வார் ரொம்ப அற்புதமா பாராயணம் பண்ணியிருக்காங்க. அதையும் பார்ப்போம் இந்த அத்தியாயத்துல. சிறப்பா என்ன பரத்தை அடைதல் ஒரு 3 ஸ்டோரியோட இது ரொம்ப அழகா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இது பகவானுடைய விக்கிரகம், இது தாயாருடைய விக்கிரகம். இது பாத்தீங்கன்னா பழைய கோவில் உள்ள விக்கிரகம் தான். இதே விக்கிரகம் தான் பகவானுடைய விக்கிரகம், தாயாருடைய விக்கிரகமும் கொண்டு கோவில் ரொம்ப பெருசா கட்டியிருக்காங்க. கட்டிட்டு அந்த இடத்துல இதே விக்கிரகத்தை கொண்டு வச்சுக்க எந்த ஒரு ஆல்ட்டும் பண்ணல. கீழே பாத்தீங்கன்னா பகவானுடைய பாதத்துல அந்த ஸ்கொயர் பீடம் மட்டும்தான் இருக்கும், மாறி இருக்கும். மற்றபடி விக்கிரகம் எல்லாம் ஒண்ணுதான். அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தாமரை இலை, தாமரை பூ அப்படியே ரொம்ப அழகா அந்த அந்த கல்லை நான் தான் தூக்கின்னு போனேன். அந்த கிரானைட் அது ரொம்ப வெயிட்டு, ரொம்ப வெயிட். அதை தூக்கி தோல் மேல தூக்கி போனேன். மாடி மேல கீழே இருந்து கொண்டு வந்தாங்க, அங்க ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்தாங்க. அதை ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த ஸ்டோர் அழகா கொண்டு அது மேல பகவான் நிக்க வச்சோம். தாயாரும் சரி ரொம்ப அற்புதம். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும், ரொம்ப ஹைட்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கோவில் டைம் இருந்ததுன்னா வாங்க, கோவில்ல சேவிங்க. பக்கத்திலேயே உடுப்பி இருக்கு, நிறைய கோவில் இருக்கு. அதனால பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு ஃபேமிலியா வந்திருந்தா கூட சரி, நம்ம கோவில்லயே நிறைய கார் இருக்கு, டிரைவர் ஏகப்பட்ட டிரைவர் இருக்கிறாங்க. ஒரு வாரம் கூட தங்குங்க கோவில்ல தங்கிக்கிட்டு பகவானுக்கு பக்தி கொடுத்துக்கிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற இடத்தெல்லாம் கூட கொண்டு போய் காட்டுவாங்க. நீங்க இங்கிருந்து போற வர செலவு மட்டும்தான் பண்ணா போதும், அங்க எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. ரூம் கூட இருக்கு. ஓகேங்களா? வாங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் சேவை பண்ணிட்டு போங்க. ரொம்ப அழகா பார்க்கலாம். அந்த இடமே பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ ரம்மியமா இருக்கும். பக்கத்துல பீச் இருக்கு, நம்ம சென்னையில பீச் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். சுற்றுலா தலம் தான் அந்த இடம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா. நம்ம இருக்கிற கோவிலே பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயமா இருக்கு. ஏன்னா நாங்க ஸ்டே பண்ணிருக்கும் போது பாத்தீங்கன்னா பயந்துராதீங்க, அங்க வனவிலங்குலாம் நிறைய வரும். வனவிலங்கு வரும்னா அங்க வீடு நிறைய இருக்கு, கோவிலை சுத்தி நிறைய வீடுகள்லாம் இருக்கு. ஆனா ஒரு சைட்ல ஃபாரஸ்ட், காடு மாதிரி இருக்கும். காடு தான், ஆனா அங்க இவ்வளவு வீடு எல்லாம் இருக்கு. அதுல ஒண்ணு ஏதோ ஒரு அனிமல் உள்ள வந்துருச்சு. ஆனா கோயிலுக்குள்ள வரல, நம்ம கோயில் சுத்தி அந்த பக்கத்துல வந்துருச்சு. ஆனா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போயிடுச்சு. அது திட்டி விட்டாங்க, போயிடுச்சு. பயம்லாம் ஒண்ணும் கிடையாது, உள்ள சேஃபா இருக்கலாம், நல்லா இருக்கும். வாங்க, ஒரு வாரம் டைம் இருந்ததுன்னா சேவை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.
ஏன்னா பகவானுடைய அந்த விக்கிரகத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நம்மளை பார்த்து நம்மளை நேரா பார்த்து சிரிச்சுக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து இப்படி சைன் மாதிரி தெரியுதுங்களா? நம்ம கோவில்ல இப்ப பெருசா கட்டினால ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா எல்லா கோவில் விக்கிரகமும் பகவானுடைய விக்கிரகம் பார்த்தாவே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். நம்ம சென்னை இஸ்கான்ல உள்ள பாருங்க, அதே பெரம்பூர் இஸ்கான்ல பாருங்க, கோயம்புத்தூர் இஸ்கான்ல பாருங்க, சேலம் இஸ்கான்ல பாருங்க, எல்லா இஸ்கான்லயுமே பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அத்தியாயம் 7. நேற்று பார்த்த அத்தியாயத்துல 30 பதம் பார்த்தோம். அதுல வந்து என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்தலாம். பகவான் கிருஷ்ணர் பத்தி அறிவின் மகிமை 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவானை பத்தி அவருடைய அறிவோட, அதாவது 2 விதமா சொல்றாரு. என்னன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம், பௌதீகம். அதை பத்தி செயல்பாட சொன்னார். ஆன்மீகத்துல இருக்கும்போது நம்ம என்ன மாதிரி முக்தி அடைவோம், பௌதீகத்துல இருக்கும்போது நம்ம என்ன மாதிரி பக்தி கொடுக்குறோமா. சில பேர் பக்தியும் கொடுப்பாங்க, ஆன்மீக பௌதீகத்துல இருந்தாலும் அவங்க கருமிகள் தான் இல்லைங்களா? இருந்தாலும் முழுமையா தர முடியாது. கருமையால முழுமையா தர முடியாது. ஆனா பயிற்சி பண்ண அடுத்த பிறவியாவது கிடைக்கும்ன்றத நமக்கு ரொம்ப அழகா வந்து 7ல இருந்து 12வது பதத்துல ரொம்ப விளக்கி கொடுக்கிறார். அவருடைய ஆற்றலை பற்றியும் அவர் அறிவுரை பற்றியும் கொடுக்கிறார். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் 13ல இருந்து 19. தேவருடைய வழிபாடு 20ல இருந்து 25. பகவானுடைய ஞான சுகி, நம்ம எல்லாம் பக்தர்கள்லாம் எப்படி ஞான சுகி ஆகணும்ன்றதையும் 26ல இருந்து 30வது பதம் வரைக்கும் நம்ம தெளிவாக படிச்சோம். இந்த இடத்துல இல்ல, அது விட்டுட்டு இருக்காங்க. சரி, இந்த 8வது அத்தியாயத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நாம வந்து 6ஆ பிரிச்சிருக்கிறோம். இந்த அத்தியாயத்தை 28 பதங்கள் தான் மொத்தத்துல. ஆனா 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 8 விதமான கேள்வி கேட்கிறார். இந்த உடல்னா என்ன, இந்த பிரகிருதினா என்ன, அதிபூதானா யாரு, அதியாஞ்சனா யாரு அப்படின்றத நிறைய கேள்வி கேட்கிறார். 8 விதமான கேள்வி கேட்கிறார். இறந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது 5ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும். நான் பேசுறது கேக்குதுங்களா? எனக்கு இந்த ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. இப்ப ஓரளவு நம்ம லேப்டாப்ல டைரக்டா பேசிட்டு இருக்கேன். இந்த 5ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, இறக்கும் தருவாயிலே எப்படி பகவானை நினைவு கொள்வது அப்படின்றத கேட்கிறார் அர்ஜுனன். அதுக்கு பகவான் ரொம்ப அழகா விரிவா விளக்கம் கொடுக்கிறார். 5ல இருந்து 8வது பதம் வரைக்கும். யோகமிஸ்ரா பக்தியில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது 9ல இருந்து 13. அந்த யோகமிஸ்ரா பக்தினா என்னன்னு பார்ப்போம். ரொம்ப அழகா பகவான் விளக்கம் கொடுக்கிறார், அதையும் பார்ப்போம். தூய பக்தியால் பகவானை கிருஷ்ணன் நினைவுபடுத்துதல். ஏன்னா பக்தியில 2 விதமான பக்தி நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். இனி வர வரதான் படிப்போம். இந்த பக்தியோட தான் நம்ம விஷயமா நிறைய தெரியப்போம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்தின்ற பேர்ல மோக பக்தி கொடுத்துட்டு இருப்பாங்க, கடாம்டான்னு பக்தி கொடுப்பாங்க, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா பக்தி கொடுப்பாங்க. அது பரவாயில்லன்றார் பகவான். அது கூட பரவாயில்லன்றார். ஏன்னா பகவான் நினைக்கிறாரு, ஆனா அந்த ஃபாலோ தெரியல. முத்தி கிடைக்காது. எப்ப கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, அதை சரி வரும்போது தான் அது கிடைக்கும். இந்த பிறவில அடுத்த பிறவி கிடைக்கும் கண்டிப்பா. அதுதான் சொல்ல வர்றார். தூய பக்தியில இருக்கும்போது எப்படி பகவானுக்கு நம்ம பக்தி கொடுக்க முடியும்? மோகம் இல்லாத பக்தி கொடுக்கணும், கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? அது 14ல இருந்து 16 வரைக்கும் கொடுக்க போறார். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் 2 விதமான உலகங்கள் நம்ம சொல்லப்பட்டது இல்லையா? 17ல இருந்து 22 திரும்பவும் நம்ம ரிப்பீட் பண்ணி இதுல படிக்கிறோம். பகவான் கிருஷ்ணர் பெறுவது தூய பக்தி உச்ச நிலை, அதாவது 23ல இருந்து 28. அர்ஜுனன் 4வது அத்தியாயத்திலையும் அது வந்து 3வது அத்தியாயம், 4வது அத்தியாயம், 2வது அத்தியாயம் 3 அத்தியாயத்திலையும் சிறப்பு வந்து தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா இருந்தாலும் டவுட் இருந்தது அவருக்கு. ஆனா 5வது அத்தியாயத்துல விளக்கம் கேட்கிறார் பகவான் கிட்ட. அதே மாதிரிதான் இந்த அத்தியாயத்திலும். இப்ப நாளைக்கு ராஜ வித்யா ராஜ குவியோகத்திலையும் பாத்தீங்கன்னா இதோட சாரம்சம் நம்ம அதுல பார்ப்போம். அவர் கேட்ட கேள்விக்கு அதுல பார்ப்போம். சரி, இப்ப இறக்கும் தருவாயில எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்னு, பரத்தை எப்படி அடைதல் அப்படின்றத பார்ப்போம். நேத்திக்கு 29, 30வது பதம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் மட்டும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆசித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விதுஹு
கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம். 30 படிக்கட்டுமா குருஜி? படிங்க படிங்க. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்யம் சயேவிதுஹு பிரயாண காலேபி சமாம் தே விதுர்யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த 29ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதாவது முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றன. திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையிலே பிரம்மனே. அதாவது மரணத்தில் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர் அப்படின்றார். இந்த பக்தி தொண்டு எப்படி வரும் நமக்கு? பக்தி தொண்டு எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தியால வரும் இல்லைங்களா, மனதால வரும், நம்ம செயலால வரும். இந்த மூணுமே நமக்கு முக்கியம்தான். இத ஆத்ம ரூபத்துல இருந்தாதான் நமக்கு வந்து சச்சித்தானந்தம். அதே இந்த புத்தியும் சரி, இந்த ஆத்மாவும் சரி, இது ஆத்மா இல்ல, இந்த மனதும் சரி, இந்த நம்மளுடைய செயலும் சரி, அது பௌதிகத்துல போயிடுச்சுன்னா 100% போயிடுச்சுன்னா நம்ம பக்தியை கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாலும் மோக பக்தி தான் போய் நிற்கும். அப்ப மோகமில்லாத பக்தியை நம்ம பகவானுக்கு அனநிய பக்தியை நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பா இறக்கும் தருவாயிலே நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்ல முடியும். அதுதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா, நம்முடைய பகவான் சைத்தன்யர் ரொம்ப அற்புதமா சொல்லிட்டு போனார். அவருடைய குரு சொன்னதை பற்றி நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். என்னென்ன பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சது இப்ப நம்ம எல்லாம் முதல் லெவல்ல இருக்கிறோம். இப்ப நீங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஏன்னா புதுசா இருக்கிறதுனால ஒரு 2 ரவுண்டு 1 ரவுண்டு பண்றதுக்கு பெரிய விஷயம் தான். உங்களுக்கு ஒரு ரவுண்டு பண்றதே பெரிய விஷயம் தான். 16 ரவுண்டு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அந்த ஜபம் பண்ற 16 ரவுண்டு பண்ணணும்னு வச்சுங்களேன், அதி உத்தமம் அது. அதே தீட்சை வாங்கிட்ட பிறகு வாங்கினவங்க வந்து 16 ரவுண்டுக்கு மேல பண்றது இன்னும் உத்தமமான செயல் இல்லைங்களா? ஆனா 16 ரவுண்டு பண்ணா போதும், அதுவே போதும். வாழ்நாள் ஃபுல்லா 16 ரவுண்டு பண்ணா போதும். அதுக்கு மேல பண்ணா கொஞ்சம் நல்லது. இது வந்து ஸ்ரீல பிரபுபாதா ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு கால் தடிக்கு கீழே விழுந்துட்டோம், இல்ல எங்கேயாவது தவறி விழுந்துட்டோம், நாம என்ன சொல்லுவோம்? திடீர்னு அம்மான்னுவோம், ஏதோ அப்பான்னு சொல்லுவோம். ரெண்டுத்துல ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே பகவானுடைய நாமத்தை நாமும் சதா நேரமே ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, எழுந்தாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவோம். கீழே விழுந்தா கூட சரி அம்மா பேரை சொல்ல மாட்டோம், அப்பா பேரை சொல்ல மாட்டோம், கிருஷ்ணா தான் சொல்லுவோம். அப்போ அந்த ஹரிநாமத்தை சொல்ல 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 என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அந்த இறக்கும் தருவாரே நம்ம வாதம் கவ்வும் எல்லாம் வந்து பிடிச்சிக்கும். கை கால் விழுந்துரும், புத்தி பேதலித்து போயிருக்கிறோம், எல்லாமே கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க சில பேருங்க. சில நோய்வாய்ப்பட்டு தான் இறப்பாங்க எல்லாருமே 100%. ஏதாவது ஒரு ஆத்மா தான் ஆயத்துல ஒண்ணுதான். நம்ம 7ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி போன அத்தியாயத்துல ஆயத்துல ஒரு ஆள் தான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே டப்புன்னு போயிடுவாங்க, படுத்து தூங்கிட்டு இருக்கும் போதே டப்புன்னு போயிடுவாங்க. அவங்க செஞ்ச புண்ணியம் அது. நோய்வாய்ப்பட்டு போகும்போது பாத்தீங்கன்னா, அந்த நாமத்தை ஆட்டோமேட்டிக்கா கன நேரம் நினைப்பாங்க. கன நேரம் நினைச்சாவே போதும், முக்தி தான். இதுதான் இந்த 29வது பதம். சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல சாராம்சம். அதே 30வது பதத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பௌதிக தோற்றமும் தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்கள் ஆள்பவனாகவும் பரமபுருஷனாக என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானை என்ன அறிய முடியும். இப்ப நம்ம சொன்னது இந்த 2 பதமே பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். ஜபம் பண்ண என்ன ஆகும் தெரியுங்க? மனது கண்ட்ரோல் ஆகும். மனது கண்ட்ரோல் ஆகும், மனது சஞ்சலம் அடையாது, கிளியரா இருக்கும் நமக்கு இல்லைங்களா? இந்த 2 பதம் அது சொன்னது நேற்று நம்ம படிச்சிருது. இப்போ முதல் பதம், 2வது பதம் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி என்னன்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8 பரத்தை அடைதல். 13. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்யதே. 12. அதி யக்ஞ கதம் கோத்ர தேஹே அஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஞோ அசி நியதாத்மபிஹி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 கேள்வியும் பாருங்க, ரொம்ப அழகான கேள்வி அர்ஜுனன் வந்து கேட்கிறார் பகவான் கிட்ட. இதுல என்ன கேட்கிறாரு பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வியிலே பாருங்க. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மா என்பது என்ன, ஆத்மா என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யார், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக என்றார். 2வது பதம் பாருங்க, மதுசூதனரே, யாகங்கள் இறைவனை யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார், பக்தி தொண்டு ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். 2 விதமான செயல்கள். இந்த 8 இதுல ஒரு 3, அதுல ஒரு 5, 8 கேள்வி கேட்கிறார் இந்த 2 பதத்து மூலியமா. கேள்வி கேட்கறது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நேற்று படிச்சோம் இல்லைங்களா? அதி உத்தமமான நிலை, கேள்வியுடன் பகவானுக்கு மிகவும் பிரியமான பக்தன் படிச்சோம். இப்ப அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார், நல்ல அழகான கேள்வி கேட்டு 8 விதமான கேள்வி கேட்கிறார். இதுல பாத்தீங்கன்னா கீதா பத்தில 6வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லா உபநேசங்களின் சாரமான கீதா உபநேசத்தில் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அதாவது கன்றை போன்ற அர்ஜுனனும் அறிவு சான்றோரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்தபாலை குடிக்க வேண்டியவர்களே. இத கீதாத்மத்துல வந்து 6வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு பசுமாடு அத வந்து பகவான் கறந்து கன்றுக்குட்டிக்கு, அதாவது நாமெல்லாம் கன்றுக்குட்டி தான். அர்ஜுனன் மனநிலையிலிருந்து நம்ம இந்த கீதையை நம்ம படிக்கிறோம், உள்வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அர்ஜுனன் மனநிலையிலிருந்து நாம இந்த கேள்வி, நாம கேட்க வேண்டிய கேள்வியை பகவான் கிட்ட அவர் கேட்கிறார், அர்ஜுனன் கேட்கிறார், நல்ல விளக்கத்தோட கேட்கிறார் அவர். அப்போ கேள்வி கேட்பதோ வளர்ச்சியின் அறிகுறி. நேற்றே நம்ம பகவானே சொன்னார், ரொம்ப பிரியமானவன்றார். அப்ப கேள்வி கேட்பது என்னன்னா வளர்ச்சிக்கான அறிகுறி. அது கேள்வி கேட்காம இருந்துன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா தேக்கம் அடைவோம், நம்ம கண்டிப்பா தேக்கம் அடைவோம். அப்ப கேள்வி கேட்கணும். அப்போ மிக சிறந்த கேள்விதான் கேட்டிருக்காரு அர்ஜுனன். அதாவது இறப்பின் போது எவ்வாறு பகவான் கிருஷ்ணரை அடைவது. ஏன் அர்ஜுனன் அதை கேட்கலாம்? அவனுக்கு என்ன வந்தது? அது இத்தனையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்ம யோகி. 2 பேருமே வந்து நம்மளாம் நரதான். அதே மாதிரி அர்ஜுனன் நரதான். நரநாராயணா இருந்தவங்க 2 பேருமே, ஈருடல் ஒரு உயிரா இருந்தவங்க. நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான், அவரும் பகவானுடைய அம்சம் தான். ஆனா உத்தம நிலை அடைஞ்சவர் அவர் அர்ஜுனன். அப்ப நாம் அனைவருக்கும் நம்ம பிறந்த தேதி தெரியும், எல்லாருக்குமே பிறந்த தெரியும். இறக்கும் தேதி நமக்கு தெரியாது இல்லைங்களா? இறக்கும் தேதி நமக்கு யாருக்குமே இறக்கும் தேதி நமக்கு தெரியாது. அந்த நிலையில் நாம் இருக்கும் போது பாத்தீங்கன்னா, ஆனா இறக்க போறோம், அது உண்மை. எப்ப இறக்க போறோம் நமக்கு தெரியாது. மங்கிக்கு பாத்தீங்கன்னா, குரங்குக்கு எல்லாம் வந்து அடிக்கடி சொல்லுவேன் அந்த கதையை. குரங்குக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா, அது இறக்குற டைம் அது வந்து தீர்மானிக்கும். எந்த டைமும் தீர்மானிக்காது, எந்த நாள்னு தீர்மானிக்காது. ஆனா கூடிய விரைவில் இறப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். அதே கர்ம யோகிகளுக்கு கூட அது வரும். ஏன் குரங்குகள் அது மாதிரி இறக்குதுன்னா, அதோட வயசு ஆன பிறகு செயல் ஒண்ணா இழக்கும் போதே அதுவே தன் உயிரை விடுறதுக்கு ரெடி ஆயிடும். அதுதான் ஒரு அற்புதமானது, வானரத்துக்குள்ளது ஒரு அற்புதமான செயல். அதுதான் இறந்த உடலை, குரங்கோட இறந்த உடலை சீக்கிரம் பார்க்க முடியாது. ஏதாவது அனிமல் அடிச்சு சாகடிச்சாதான் பார்க்க முடியுமே தவிர, இயற்கையா அதுக்கு மரணம் வரப்போம் போய் பார்க்கவே முடியாது, அந்த உடலை பார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து என்ன பண்ணும்னா, ஒரு 15 நாள் 20 நாளுக்கு முன்னாடியே என்ன பண்ணும்னா, அந்த உடலுக்கு உபாதை வர ஆரம்பிச்ச உடனே வயசான பிறகு அது பாட்டு உணவை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம். உணவு கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம். கண்ட்ரோல் பண்ணிட்டு 3 வேளை சாப்பிடுறது 2 வேளை சாப்பிடும், அது ஒரு 4 நாளைக்கு. 2 வேளை சாப்பிடுறது அப்புறம் 1 வேளை ஆக்கும், அது ஒரு 3 நாளைக்கு. இப்படியே கொஞ்சம் சாப்பாடு குறைச்சிரும், சுத்தமா ஸ்டாப் பண்ணிடும். தண்ணி மட்டும் தான் குடிக்கும். தண்ணி குடிக்கிறது அதுக்கப்புறம் என்னால அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். கொஞ்சமா குறைந்து அப்படியே வந்து நீ உட்காந்த நிலை, தியான நிலையிலேயே வந்து அப்படியே ஒரு குழி தோண்டிக்கிட்டு உள்ள உட்காந்துட்டு சட்டையை போட்டு மூடிக்கும். இதுதான் அதோட வேலை. இதே கர்ம யோகிகளும் அப்படிதான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு ஏஜ் ஆகி போச்சு, இனி வந்து உடல் சப்போர்ட் ஆகாது. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அதுக்காக மரணத்தை தேடி போக மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும். ஒரு கர்ம யோகிகளுக்கு, சித்தர்களுக்கு, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செயல்பாடு பண்ணுவாங்க.
அப்போ இறக்கும் தேர்வு யாராலும் தீர்மானிக்க முடியாது. எவ்வளவு பெரிய யோகியா இருந்தாலும் சரி, பெரிய மகானா இருந்தாலும் யாருமே தீர்மானிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ மரண நேரத்துல எப்படி பகவானுக்கு நம்ம பக்தி கொடுக்கறது? எப்பொழுதுமே பகவானை கிருஷ்ணரை நினைவுக்கணும். எப்பவுமே பகவானை மறக்க கூடாது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 8 விதமான கேள்வி கேட்டதுக்கு பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன்னா என்னன்னு கேட்கிறார் அர்ஜுனன். ஆத்மா, அதாவது ஜீவாத்மா, அழியாத வாழ்க்கை அது. அதுதான் அழியுமே தவிர ஆத்மா, ஜீவாத்மாக்கு அழிவு கிடையாது. நம்ம 2வது அத்தியாயத்திலே விரிவா படிச்சிருக்கோம். அதி ஆத்மா, அதி ஆத்மான்றது உடலை கட்டுப்பட்டாளர். ஏன்னா ஜீவாத்மாவுடைய சுயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டுப்பட்ட ஜீவாத்மா பாருங்க, ஒரு கட்டுப்பட்ட ஆத்மா. அது எல்லாமே எல்லா உயிர்வாழியும் தேவர்கள் கூட பகவானுக்கு கட்டுப்பட்டவங்க தான் இல்லைங்களா? அதே மாதிரி கர்மா, நம்முடைய வேலை, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றத கொஸ்டினா கேட்டார் அர்ஜுனா. அதுக்கு என்ன சொன்ன, பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். கர்மான்றதே பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நாம செஞ்சு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு கர்மா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒருவேளை ஒரு வகையில உடலுக்காக நம்ம சேவை செய்வோம். சிலது ஆத்ம ரூபத்துல செய்வாங்க. ஆத்ம ரூபத்துல சச்சித்தானந்தமா செயல்படுவாங்க. சோ அதுக்காக செயல்படுறதும் இருக்கிறாங்க. அது ஒரு வேற பார்ட். ஆனாலும் பொருள் உடலுக்காக வழிவகுக்கும் செயல் தான் கர்மா. அகர்மான்றதான் பாத்தீங்கன்னா ஆத்ம ரூபத்துல பண்ணுவாங்க இல்லைங்களா? விகர்மான்றது அந்த சாப்டர்லயே வராது. அவன் கேட்ட கேள்வி கர்மா தான். அப்ப கர்மான்னு சொல்லும் போது இயற்கை சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்பார். அதுதான் பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படின்னு. அதிபூதா, பொருள் கையாளுதல். பொருள் என்னது? இயற்கை, இந்த பிரகிருதி, அந்த இயற்கையை கையாள்வது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அந்த உச்ச தேவன், இதில் அனைத்து தேவர்களையும் அடங்கும். தேவர்களை பாத்தீங்கன்னா அதிதேவான்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அதிஆஞ்சனா பரமாத்மா, எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிற பரமாத்மாவை விளக்குறாங்க. அதிஆஞ்சனா எங்கு வசிக்கிறார்? அனைவர் இதயத்திலையும் பரமாத்மா வசிக்கிறார். அப்ப இறக்கும் நேரத்தில் பகவான் கிருஷ்ணன் எப்படி வழிய நினைவு கொள்வது அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, பகவானை பத்தி நினைவு. இப்போ 8 விதமான கேள்விக்கு ஓரளவுக்கு நாம விளக்கம் படிச்சிருக்கிறோம். ஒரு பதம் மூலியமா பகவான் பேச சொல்ல போறார். இப்ப பாத்தீங்கன்னா 3வது ஸ்லோகத்துல இருந்து பகவான் பேச ஆரம்பிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவஹரோ விசர்கஹ கர்ம சம்ஸ்கிருதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதாகும். அதன் சுபாவமே நித்திய இயற்கை, அதாவது ஜீவாத்மா. அதிஆத்மா என்று அழைக்கப்படுவது ஜீவாத்மா ஜட உடலை வளர்க்கும் செயல். கர்மா என்பது நம்முடைய செயல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். பகவான் ரொம்ப அழகா இதுல விளக்கம் கொடுக்கிறார். 4வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் க்ஷரோ பாவக புருஷஸ்ஸாதி தெய்வதம் அதியஜ்ஞோகம் ஏவாத்ர தேஹே தேஹ பிரதாம்பர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடல் பெற்ற ஆத்மாக்களின் சிறந்தவனை எப்பொழுதும் மாறிக்கொண்டே உள்ள பௌதீக இயற்கை அதிபூதா எனப்படும். இயற்கை தான் இந்த பிரகிருதி இல்லைங்களா? அது பாத்தீங்கன்னா அதிபூதா. அது சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூப அதிதேவதா எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களும் இதயத்தில் பரமாத்மா வீட்டிற்கும் பரமபுருஷ ஆகிய இறைவன் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்ப ஏற்கனவே பார்த்த 3 கேள்விக்கும் இந்த 5 கேள்விக்கும் பதில் பகவான் விளக்கமா கொடுத்திருக்கிறார். சரி, இப்போ 5வது பதத்துல இருந்து இப்ப பகவான் பேச ரொம்ப கிளியரா நமக்கு சொல்ல ஆரம்பிக்க போறார். அப்பமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த காலே ச மாம் தேவ ஸ்மரன் முக்த்வா கலேபரம் யஹ பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடம் பாருங்க. மேலும் எனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை.
பகவானுடைய இது யாருமே சில பேர் நம்ப மாட்டாங்க. இந்த பௌதிகத்துல இருக்கிறவங்க நம்பவே மாட்டாங்க. இப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விளக்கம் கொடுக்கலாம். யூடியூப்ல நீங்க போய் பார்த்தாலும் போதும், கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து உடம்பு சுகம் இல்லாம இருக்கிறாரு. திடீர்னு மரணம் ஏற்படுது அவருக்கு. எல்லாமே இருப்போம். அவர் உடனே மரணம் ஆயிடுச்சு சொல்லிட்டு நம்ம எல்லாம் மத்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். பார்த்தா திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாரு. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் அது மாதிரி நடக்குது. நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அது மாதிரி இறந்தவங்கள போன உயிரை திரும்பி வந்தது பாத்தீங்களா? அந்த மாதிரி ஆத்மாக்களை வந்து இதுக்குன்னு ஒரு தனியா சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. அவங்கள போய் அவங்க பார்க்கறாங்க, கேட்கறாங்க. நீங்க இந்த மாதிரி ஆச்சு, உங்களோட அனுபவம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. உடலை விட்டு ஆத்மா வந்து வெளியே போன பிறகு திருப்பி உள்ள வருது பாத்தீங்களா? அது அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. அதாவது ஆந்திர பிரதேசம் நடந்தது, கர்நாடகாவில் நடந்தது, சம்பவம் நடந்தது. அதுல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மாதாஜி சொல்றாங்க. அவங்க ரெக்கார்டிங் பண்ணிருக்காங்க. நீங்களும் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்ப அவங்க சொல்றாங்க, யாரோ தெரியலங்க. ஒரு 4 பேரு கரடுமுரடா இருந்தாங்க பார்க்கிறதுக்கு. அவங்கள வந்து என்னால வர்ணிக்க முடியல. ஆனா மனிதர் மாதிரி இருக்கிறாங்க. ஆனா கரடுமுரடா இருக்கிறாங்க. என்ன வந்து கூட்டிட்டு போனாங்க. ஒரு நூலு அதாவது கைத்தால கட்டின வேணி மாதிரி இருக்கு. அதுல எங்களை மேல கொண்டு போனாங்க. அதுல எனக்கு மேல ஏறுனாங்க. நான் மேல ஏறி போனேன். ஒரு ஸ்டெப்பா போன உடனே ஒரு இடம் வந்தது. அந்த இடத்துல ஒரு கீரை சாதம் கொடுத்தாங்க எனக்கு. அந்த கீரை சாதத்தை நான் சாப்பிட்டேன். கொடுத்தாங்க. சாப்பிட சொல்லி எனக்கு வற்புறுத்தினாங்க. நானும் அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்படி இது பண்றேன். டப்புன்னு பார்த்தா கீழே கிடக்குறேன். இங்க திரும்பவும் நான் இங்க இருக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த நினைவே இல்லை. அங்க என்ன நடந்தது கூட எனக்கு அந்த இது இல்ல. எந்த இடம், என்ன இடம் அந்த இதே இல்ல. இது மட்டும் அந்த மாதாஜி சொல்றாங்க. இதேதான் ஆந்திர பிரதேசல உள்ளவங்களும் இதேதான். ஒரு பிசுறு இல்லாம சொல்றாங்க. இவங்க சொன்ன ஸ்டோரி அப்படியே அவங்க சொல்றாங்க. கர்நாடகாலையும் சொல்றது அதையும் சொல்றாங்க. வடநாட்டுல உள்ளவங்க ஹிந்திக்காரன் பேசுறது ஹிந்திக்காரங்களும் அதான் சொல்றாங்க. இதாவது பரவாயில்ல. அகண்ட பாரத தேசத்துல நாம சனாத தர்மத்தை ஃபாலோ பண்றோம். ஏதோ கட்டுக்கதை ஏதோ பேசி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கலாம். சைனாலையும் இதே சம்பவம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்துல உள்ளவங்களும் இதேதான் சொல்றாங்க. யூரோப்லயும் அதான் சொல்றாங்க. அமெரிக்கன்லயும் அதான் சொல்றாங்க. அர்ஜென்டினால ஒரு பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னா வயசானவர், அவரும் இதுதான் சொல்றாரு. சோ இது எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரிதான். இதுதான் சனாதனம். இப்ப நாம வந்து மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. யாருக்கு? யுதிஷ்ட மகாராஜாக்கு. பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு திசையை அனுப்புறாங்க. அஸ்தினாபுரத்துல இருந்து அனுப்புறாங்க. போய் எல்லாருக்கும் இன்விடேஷன் பண்ணி வச்சுட்டு வாங்க, எல்லாம் வரவேற்பு கொடுங்க அப்படின்னு சொல்றத அனுப்புறாங்க. அப்போ அந்த மகாபாரதத்துல யூரோப்லயும் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் சனாதனம் இருந்தது. அமெரிக்கன்லயும் சனாதனம் இருந்தது. அமெரிக்காவோட நாடே கிடையாது. நம்ம ஊர்ல வந்து ஒரு யூனிவர்சிட்டி இருக்கும்போது, பல்கலைக்கழகம் நம்ம அகண்ட பாரத தேசத்துல இருக்கும்போது அந்த நாடே கிடையாது அப்போ. அப்ப அந்த நாட்டிலையும் நம்மளுடைய சனாத தர்மத்தை அங்க வாழ்ந்தாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா செவிந்தியர்னு சொல்லுவாங்க அவங்க. ரெட் இண்டியன் சொல்லுவாங்க. இப்பவும் இருக்கிறாங்க அவங்க. அந்த அந்த வம்சத்தை இப்போ அழிச்சிட்டானுங்க அவங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சவுத் ஆப் அமெரிக்காவிலையும் பாத்தீங்கன்னா அங்கேயும் அந்த இடத்துல போனதுக்கான அத்தாட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகாபாரதம் தான். ஒரு திசையிலையும் போனாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த திசையில போகும்போது யார் யாரு போனாங்கன்றது, எந்த படை போச்சு, அந்த படைக்கு தளபதி யார் அப்படின்றது கூட மகாபாரதத்துல இருக்கு. அப்போ நம்ம சனாத தர்மம் பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா பரவி இருந்தது 5500 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பெல்லாம் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, இதெல்லாம் கிடையாது. இப்பதான் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கோம். எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பரவி இருந்தது. இப்ப கூட பாருங்க, சிரியால கம்ப்ளீட்டா பாலைவனம் தான். அதுல கம்ப்ளீட்டா பாலைவனம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கு. பாலைவனத்துக்குள்ளார நடுவுல இருக்கு. அது இப்பதான் கண்டுபிடிச்சாங்க. எப்போது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி தான். அந்த பாலைவனத்தை கிராஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல
சுத்தி பாத்தீங்கன்னா 250 கிலோமீட்டர் சுத்தி ஒரே பாலைவனம் தான், ஊரே கிடையாது. 250 கிலோமீட்டர் சுத்தி ஊரே கிடையாது. அந்த இடத்துல டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இது மாதிரி ஒரு கூம்பு மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு அவரு, அந்த ஆளு அந்த ஒட்டகத்துல போகும்போது பார்த்திருக்காரு. பார்த்துட்டு உடனே ஊர் மக்கள் போய் சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே அதுல தோண்டி தோண்டி பார்த்தாங்கன்னா கோவிலோட கலசம் தெரியுது. கலசத்தை பார்த்தோன்னா அப்புறம் உள்ள தோண்டி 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 பார்த்தா சிவன் கோவில் கிடக்கு பாலைவனத்துல, அது சிரியால, இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தா பிரேசில்ல, அர்ஜென்டினால, அதிகமா நம்ம நம்ம சனாதன தர்மம் நிறைய இருந்த இடம் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கால நிறைய இருந்தாங்க. அந்த எல்லா இடத்துலயுமே நம்மளுடைய பகவானுடைய ஐயனோட விக்கிரகம் இருக்கு, நாராயணோட விக்கிரகம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்தது. அப்போ நம்முடைய கலாச்சாரம் அங்கெல்லாம் பரவி இருந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த இறக்கும் தருவாயில போன ஆத்மா திரும்பி வந்துச்சுன்னா ஒண்ணு போல சொல்லுவாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 80 வீடியோக்கள் நான் பார்த்திருக்கிறேன். கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா கிடைக்கும், உங்களுக்கு பார்க்கலாம். அப்போ அது என்ன சொல்றாரு பாருங்க, மேலும் எனது வாழ்வில் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு விடலை விட்டால் உடனடியாக என்னுடைய இயற்கை அடைகிறான்றார். பகவான் இறக்கும் தருவாய், நம்ம இறக்கும் தருவாயிலே பகவான் ஹரிநாமத்தை நினைச்சா போதும், பகவான் நாமத்தை நினைச்சா போதும், கண்டிப்பா நமக்கு முக்தி தான், இல்லைங்களா? இல்லைன்னா திரும்பவும் நம்ம இதுதான். ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது கந்தம் 7ல அத்தியாயம் 2 57வது பதத்துல சொல்லப்பட்டது. இது ஒரு ஸ்டோரியா சொல்லலாம், நமக்கு நிறைய ஸ்டோரி சொல்ல வேண்டியது இருக்கு, இது ஒரு சிம்பிளா சொல்லலாம். இது எல்லாருக்கும் தெரியும், இல்லைங்களா? இவங்க காட்டுல இருக்கிறாங்க, யாரு பாண்டவர் இருக்கிறாங்க 5 பேரும். அந்த இடத்துல தண்ணிக்காக அந்த இடத்துல ஒரு குளம் மாதிரி இருக்கு. அந்த இதுல பாத்தீங்கன்னா தண்ணி எடுக்க வந்திருக்கான் சின்னவன், கடைசி பையன் தம்பி வந்திருக்காரு. அவர் அம்சைகளை பார்த்தா அவர் பாத்தீங்கன்னா அவன் அந்த தக்ஷன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அங்கேயே விழுந்துடுறார். இப்படியே எல்லாரும் விழுந்து விழுந்து போயிடுறாங்க. நான் சுருக்கமா சொல்றேன், நிறைய இப்ப படிக்க வேண்டியிருக்கு, அதனால சொல்றேன். கடைசியில இவர்கிட்ட கேக்குறாங்க, ஏன்னா இது பெரிய ஸ்டோரி, ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வாங்க, அப்பதான் நம்ம விரிவா அதை படிக்க முடியும். இந்த இடத்துல இவரை கேக்குறாங்க, யுதிஷ்ட மகாராஜா கரெக்டா ஆன்சர் சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க, ஒவ்வொரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாகும். இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா உடனே என்ன பண்ணுவோம், வீட்டுல இருக்க எல்லாருமே ஒப்பாரி வைப்போம், ஏச்சோ படிச்சே போயிடுச்சேன். அதே கர்ம யோகி என்ன பண்ணுவான், சந்தோஷமா இருப்பான். ஆஹா பரவாயில்ல, இந்த ஆத்மா சீக்கிரமா பகவான் கிட்ட போகுது. இது உண்மையில எனக்கு எனக்கு ஹாப்பி தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப ஹாப்பியா இருப்பேன், சீக்கிரமா பகவான்கிட்ட போறேன்டான்னு. ஏன்னா இது நம்ம துக்காலியம், நம்முடைய லோகம் அதுதான். ஆனா நம்ம கடமையை கரெக்டா செய்யணும். கடமையை செய்யாம அங்க போனாலும் முத்தி கிடைக்காது, திரும்ப இங்கதான் ஓடியாரணும், இல்லைங்களா? இந்த இடத்துல வருவோம். யுதிஷ்ட மகாராஜா கரெக்டான விளக்கம் கொடுக்கிறார், ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுக்கிறார். கொடுத்த உடனே அவர்கிட்ட கேட்கிறார், அந்த அசூரன் கேட்ட உடனே சொல்றார், ஏதாவது ஒரு தம்பி இல்ல 2 தம்பி தான் உனக்கு ரிலீஸ் பண்ணுவேன், மற்றபடி யாரும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு. அப்படின்னா நீ யாருமே நான் எனக்கு என்னையும் எடுத்துரு, எதுக்கு யாருமே வேண்டாம், நானும் கூட வந்துடுறேன், நானும் இறந்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாரு, காட்சி கொடுக்கிறார், எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கிறார். இது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்லயே பட்டினத்தார் ஒரு ஸ்டோரி இருக்கு. நம்ம ஒரு மகான் இருந்தார் இங்க திருவொற்றியூர்ல தான் அவர் சமாதி, ஜீவ சமாதி இருந்தார். இங்கதான் ஜீவ சமாதி சொல்ல முடியாது, காணாது போயிட்டார், மறைஞ்சிட்டார் அவர் சித்தர் பட்டினத்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு வகையில ஒரு வயக்காடு வழியா படுத்துன்னு இருக்கார். படுத்துன்னு இருக்கும்போது 2 மாதாஜிங்க இப்படி போகும்போதே சொல்லிட்டு போனாங்க, இப்படி போகும்போது அவர் எப்படி படுத்துன்னு இருக்காரு பாரு, வீடு வாசல் இல்லாம எதுவுமே இல்லாம படுத்துன்னு இருக்காருன்னு ஒரு மாதாஜி சொல்றாங்க. இன்னொரு மாதாஜி சொல்றாங்க, ஆமா அவர் படுத்துன்னு இருக்காரு, தலையில கை வச்சு சுகமா படுத்துன்னு இருக்காரு அப்படின்னு. ஒரு மாதாஜி சொல்றாங்க, வெட்ட வெளியில ஒரு வயக்காட்டுல ஓரமா படுத்துன்னு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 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 வேட்டி மட்டும் கட்டின்னு கோமணத்தோட படுத்துன்னு இருக்காருன்னு. ஒரு மாதாஜி சொல்றாங்க, ஆமா அவர் பேர் தல்ல கை வச்சு, இவர் என்ன ஒரு துறவியா அவரு அப்படி. துறவி தலையோட கை வச்சு படக்கூடாது, வெறும் கட்டாஞ்சால தான் படுக்கணும். ஏன்னா இதுல வச்சு படுத்தாவே சுகம்,
அப்போ உடனே என்ன பண்ணாரு பட்டினத்தாரு, அடாடா என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அது என்ன பண்ணிட்டார், அது மாதிரி இன்னும் மோசமா அவர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்ப அந்த மாதிரி வரும்போது ஒரு இடத்துல ஒரு வீட்டுல ஒரு பிணம் இறந்துட்டாங்க. துக்கம் வீடு அது. அந்த வீட்டுல துக்கம் இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவனை சுத்தி அவங்க உறவினர் எல்லாம் அழுதுன்னு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போகும்போது வழிப்போக்கம் தானே அப்படியே பாடிக்கிட்டே போயிடுவார் பட்டினத்தார். அது மாதிரி பாடும்போது என்ன சொல்லிட்டாரு, ஒரு பிணம் அந்த பிணத்தை சுத்தி வருங்கால பிணங்கள் அழுது கொண்டு இருக்கிறது அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு கீர்த்தனை பண்ணிட்டு போயிட்டார். அதாவது இதெல்லாம் வருங்கால நம்மளும் யாரு எல்லாம் வருங்கால பிணம் தான். அப்போ நம்ம எல்லாம் பிணமாக போறோம், அது எதுக்கு நாம அழணும் அப்படின்றது ரொம்ப அழகா சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டார் பட்டினத்தார். அது மாதிரி நம்ம மகான்கள்லாம் நிறைய சொல்லி இருக்கிறாங்க. யுதிஷ்ட மகாராஜா அதான் சொல்றார் இல்லைங்களா, ஞானிகள் எல்லாமே அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த 6வது பதம் பார்க்கும், இதுக்கு ஒரு கதையோட வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। यं यं वापि स्मरन् पावं तस्यत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भावभावितः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். இப்போ என்ன சொன்னார் பாத்தீங்கன்னா, இரக்கம் தருவாரு என்ன நினைச்சேன்னா இந்த இடத்துல வந்துருவீங்க, பகவான் எடுத்து நம்ம அவருடைய பகவான் லோகத்துக்கு போயிடுவோம். அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னாரு, அது மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாரே தவிர இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க, இரக்கம் தருவாயிலே நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உடல்றாரு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஜடபரதர் இருக்கார். நம்ம 3ஆம் அத்தியாயத்திலே படிச்சோம் ஜடபரதரை பத்தி. என்ன பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு நாட்டு சக்கரவர்த்தியா இருந்தார். ஒரு சத்திரியா அவரு. நல்ல ஒரு அரசாட்சி கொடுத்தார். அடுத்த தலைமுறைக்கு நாட்டை ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு வந்தார். காட்டு ஒரு மானை பார்த்தார். அந்த குட்டி மானை. குட்டி மானை பார்த்து அது ரொம்ப பிரேமம் கொடுத்தாரு அதுக்கு. மோகமா அது இது பண்ணார். அது மேலேயே மோகமான என்ன பண்ணார், இறக்கும் தருவாய் இந்த இந்த ஸ்டேஜ் வந்துட்டார். இறக்கும் தருவாயில வந்துட்டார். அந்த மானியே நினைச்சார், ஐயோ நாம இறக்க போறோமே, இந்த மானை யாரு காப்பாத்துவா, அது குட்டி மானாச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இறக்குறார். இறந்த உடனே என்ன ஆயிட்டார், மானாவே போயிட்டார். அடுத்த பிறவி மானாவே போயிட்டார். அப்போ உடல் மட்டும்தான் மாறி இருக்கே தவிர அந்த சூட்சம் உடல் மாறிலையே. ஜடபரதரா மனிதனா பிறந்து இருக்கும் போது, நரனா இருக்கும் போது, அடுத்தது அடுத்த பிறவி மானா அவதாரம் எடுக்கிறார். ஆனா உடல் தான் மாற்றம் இருக்கு. ஆனா அந்த சூட்சம் உடல் பொய் அகங்காரம் மனம் புத்தி அது மாறல. ஆனா அந்த வாழ்நாள்ல ஜடபரதரா ஒரு சத்திரனா இருக்கும் போது போன பிறவில நிறைய நன்மை காரியங்கள் நிறைய பண்ணிருக்கிறார். ஆனா இறக்கும் தருவாயில நாமத்தை சொல்லிட்டார். இறக்கும் நாமத்துல மான நினைச்சிட்டார். நினைச்சது மாத்திரம் இல்லாம இறக்கும் தருவாய் முன்னாடி அவர் என்ன பண்ணிருக்கார், பௌதிகத்துல இருந்துட்டார். பற்றோடு இருந்துட்டார். அந்த மான் மேல அதிகமான பற்று இருந்துட்டார். அதனால அவருக்கு என்ன ஆச்சுன்னா இந்த நிலை கிடைச்சது. அவருக்கு மானா பிறந்துட்டார். ஆனா இருந்தாலும் அந்த அவரு வாழ்நாள்ல 90% நல்லதான் செயல்பட்டிருக்காரு. ஒரு கர்ம யோகியா செயல்படுறார். அதனால அவருக்கு அந்த ஞானம் கிடைச்சது. என்ன ஞானம் கிடைச்சது, இந்த மானோட உடல்ல இருக்கும் போது கூட போன பிறவில என்ன நடந்தது என்று அவருக்கு தெரியுது. அந்த மானோட உருவத்துல இருக்கும்போது. இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய நாம ஒரு கதை கூட சொன்னோம். நான் முன்னாடி 2வது அத்தியாயத்துல சொன்னோம் இல்லைங்களா, ஆத்மாவை பத்தி ஒரு கதை சொன்னோம் இல்லைங்களா. அது மாதிரி உண்டு. போன பிறவிகளோட என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். முழுமையா தெரியலனாலும் ஏதாவது ஒரு இடத்துல பகவான் நமக்கு கொடுப்பார். அந்த அறிவு அந்த ஞானத்தை கொடுப்பார், நமக்கு கொடுக்கிறார். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மானோட உடல்ல இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், ஆஹா நம்ம போன ஜென்மத்துல பண்ண தவறுனால இன்னைக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. இனி நம்ம ஹரிபக்தி தான். அந்த மானோட உடல்ல இருக்கும் போது ஹரிபக்தியோட இருந்து முக்தி அடைகிறார். முக்தி அடையில அடுத்த பிறவி தேர்ந்தெடுக்கிறார். அடுத்த பிறவி தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல ஒரு ஆசான் வீட்டுல பிறக்கிறார். ஒரு அந்தனர் வீட்டுல பிறக்கிறார். பிறந்தது மாத்திரம் இல்லாம அந்த 2 பிறவியோட ஞானம் அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முழுமையாக பகவானுக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்களா. அப்போ நாம ஒரு சத்திரியன் இருக்கார், ஒரு பிராமணர் இருக்கார், ஒரு சூத்திரன் இருக்கார், ஒரு வைசியர் இருக்கார்.
இப்போ ஒரு பிராமண குலத்துல பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான பிறவி கிடைச்சிருக்கு. ஒரு பிராமண குலத்தை பிறகு ஒரு போன ஜென்மம் செஞ்ச புண்ணியம் நமக்கு இந்த இடத்துல ஒரு குலத்துல நம்ம பிறக்கிறோம். ஆனா பிறந்தா மட்டும் போதுமா? செயல்படுத்தணும் இல்லையா? ஏன் பகவான் வந்து சொல்றார், ஒரு செல்வந்தர் வீட்டுல, ஒரு கல்வியாளர் வீட்டுல, ஒரு ஒரு மகான் குடும்பத்துல ஏன் பிறக்க வைக்கிறாரா? 6ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? ஏன் பிறக்க வைக்கிறார்? ஈஸியா பக்தி கொடுக்கலாம். ஈஸியா பக்தி கொடுக்கலாம். ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துல வச்சேன்னு வச்சுக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம்? குடும்பத்தை காப்பாத்தணும். நம்ம சகோதரன சகோதரிகளை காப்பாத்தணும். அப்பா அம்மாவை நம்ம நல்வழியில கொண்டு நம்மள வந்து அவங்கள பேணி காக்கணும். நம்ம சமுதாயத்தை மேன்மை அடையணும், மேன்மைப்படுத்தணும். அந்த குறிக்கோள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா முழுமையான பக்தி கொடுக்க முடியாது. ஏன்னா பௌதிகம் அவனுக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஆனா பிராமண குலத்துல பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க பிராமண குலத்துல பிறந்ததுனால அந்த வேதத்தை படிச்சு வேதத்தை உணர்ந்து அவங்க பிரம்மச்சாரி விரதம் இருந்து கடகஸ்தன் ஆகி ஒரு வனப்பிரச வாழ்க்கையை வாழ்ந்து சன்னியாசி ஆகி கடைசியில அவங்க முக்தி அடைவாங்க. அது அற்புதமான உடல் கிடைக்கும். அது ஜென்ம நம்ம செஞ்ச கர்மா. ஆனா அதை விட்டுட்டு நம்ம வேற ஒரு வர்ணத்துல நம்ம போய் செயல்பட ஆரம்பிச்சோம்னா என்ன ஆகும் பாருங்க. திரும்பவும் நமக்கு பழைய ஸ்டேஜ் தான் ஆகும். எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு பிராமண குலத்துல பிறந்ததுனால சீக்கிரமா பகவான் அந்த பிரம்மச்சாரி விருதுக்கு ஆரம்பிச்சிட்டார். குழந்தை பருவத்திலிருந்தே சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவார். சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவார். ஆரம்பிச்சு ஆத்ம தத்துவத்தை உணர்வார். உணர்ந்து அவருடைய காரியங்களை செய்யறார். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை எவன் ஒருவன் அறிகிறானோ கண்டிப்பா முக்தி அடைகிறதுக்கு 100% சான்ஸ் இருக்கு. ஆனா எப்படி? நம்ம செயலால நம்ம செயல்படுத்தணும். ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சா மட்டும் பத்தாது. சாங்கி தத்துவம் புரிஞ்சா மட்டும் பத்தாது. எல்லாத்தையுமே நாம புரிஞ்சு அதை செயல்ல கொண்டு வரணும். அப்பதான் அதி உத்தம நிலை அடைய முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஜடபரதர் என்ன பண்றார்? ஒரு பிராமணர் வீட்டுல பிறந்தது மாத்திரம் இல்லாம முக்தி அடைந்த ஆத்மாவாயிட்டார். அதுக்கப்புறமா ஒரு வனவாசத்துல ஒரு காட்டுல இருக்கும்போது அந்த சைட்ல ஒரு பல்லாக்கு தூக்கின்னு போயிட்டு இருக்காங்க ஒரு 4 பேர். ஒரு அதுல ஒரு ஆள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார். அப்ப அந்த பல்லாக்கு ஒரு பக்கம் சரியுது. சரிஞ்ச உடனே மன்னர் கேட்கிறார், என்னப்பா பல்லாக்கு என்ன ஆச்சு? நான் உடம்பு சுகம் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி, அப்புறம் பாத்தீங்கன்னா எதிர்த்தாப்புல ஜடபரதர் உட்காந்துட்டு இருக்கார். அப்ப அப்படியே ஒரு வாட்டம் சாட்டமா ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கான், அவனை போய் கூப்பிட்டு கேளுங்க அப்படின்ட்டு. உடனே அவங்க பல்லாக்கு தூக்குறவங்க போய் கேட்கறாங்க ஜடபரதர் கிட்ட, ஐயா நீ கொஞ்சம் உடம்பு நல்லா வாட்டம் சாட்டமா இருக்கீங்களே, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, ஒருத்தர் உடம்பு சரியில்லை, சுகம் இல்லாம ஆயிட்டார், மன்னர் போய் சேரணும், நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? ஒண்ணு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஒரு சன்னியாசி, நான் இதெல்லாம் செய்யக்கூடாது. இருந்தாலும் இந்த நாட்டு மன்னர் அவரும் பகவானுக்கு ஈக்குவல். பகவான் கிடையாது, பகவானுக்கு ஈக்குவல். இவருக்கு சேவை பண்றது பகவானுக்கு சேவை பண்றதுதான். ஏன்னா ஆத்ம தத்துவம் உள்ள தெரிஞ்சவன் அதான் சொல்லுவான். நான் அவரை மதிக்கிறேன். ஆனா இன்னொன்னு சொன்ன பாத்தீங்களா, வாட்டம் சாட்டமா இருக்குன்னு, இந்த உடல் என்னோட உடல் கிடையாது. உள்ள இருக்கிற ஆத்மா நான். அவருக்கு போய் பல்லாக்கு தூக்கிட்டு போய் சொன்னா என்ன புரியும் அவருக்கு? அவர் ஆல்ரெடி சூத்திரரா இருக்கார், அவருக்கு என்ன தெரியும்? ஆனா இவர் சொல்றாரு, இந்த உடலை பார்த்து சொல்லாத, உடல் அழகா இருக்கு, மோசமா இருக்கு, குண்டா இருக்கு, ஒல்லியா இருக்குன்னு சொல்ல, இது என்னோட உடலே கிடையாது. அது இயற்கை கொடுக்குற உணவை சாப்பிடுறேன், இயற்கை கொடுக்குற காற்றை சக் பண்றேன், இயற்கை கொடுக்குற எல்லாத்தையும் நான் தண்ணி குடிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி அந்த உடல் இருக்கு, அவ்வளவுதான். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா தான் நான். உடலை வச்சு சொல்லாத. உடல் எப்பவுமே அழியக்கூடிய உடல். இப்ப நான் போயினே இருக்கேன், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஆனா நீ சொன்ன இதுக்கு வந்து ஆத்ம ரூபத்துல நான் அந்த பல்லாக்கு தொகுத்து இந்த உடலை வச்சு நான் செய்யறேன் அப்படின்றது. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றாங்க, பல்லாக்கு போயினே இருக்கும்போது நடுவுல வழியில வந்து இந்த எறும்புங்க, இந்த பூச்சிங்க எல்லாம் நடந்து போகுது, வழியில கிராஸ் போகுது. அப்ப அவர் என்ன பண்றார், ஜடபரதர் ஒரு உயிரோட கொல்லக்கூடாது இல்லையா? ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன் எறும்பை கூட கொல்ல விட மாட்டான், எந்த உயிரினத்தையும் கொல்ல மாட்டார் அவர். அப்ப அந்த மாதிரி அந்த வரிசையா போறதை பார்த்து தாண்ட போனார் பாருங்க, பல்லாக்கு ஒரு பக்கம் சரிஞ்சுது. உடனே மன்னாரு படா புடா கடா புடா கடான்னு பேச ஆரம்பிச்சார். நீ கீழே இறங்கி வாப்பா, நீ கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆத்ம தத்துவத்தை புத்திமதி கொடுக்குறாரு. அதை சொன்ன உடனே அந்த மன்னர் அதே அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 லைஃபும் வந்து அவருக்கு அந்த ஞானம் கிடைக்குது. என்னன்னா அவர் செஞ்ச கருமத்தினாலதான், பக்தியை முழுமையா பகவானுக்கு கொடுத்தனாலதான் அந்த 7 பிறவியும் நமக்கு ஞாபகம் வரும். எல்லா பிறவியும் நமக்கு ஞாபகம் வரும். 14 பிறவி சொல்லுவாங்க, 7 பிறவி சொல்லுவாங்க, எல்லா பிறவியும் ஞாபகம் வரும். அதுதான்
இதுல சொல்லியிருப்பா கருட புராணத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றார். கருட பகவான் நம்ம செஞ்ச கர்மா ஒரு பானையில கோப்பையில வச்சுக்கிட்டே இருப்பாங்க, தேங்கிக்கிட்டே போயிட்டு இருக்கும். பாவகர்மா புண்ணிய கர்மா. எந்த பிறவியில் நம்ம வரோமோ அந்த பிறவிக்கு ஒரு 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 கருத்தை அள்ளி கொடுப்பாங்க. ஓ அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த பானைக்குள்ளார நமக்கு ஒரு பானை இருக்கு, தேவலோகத்துல இருக்கு. அதுல ஃபுல்லாகிட்டே இருக்கும். நாம புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா புண்ணியம் செஞ்ச ஆத்மாவா நம்ம பெரிய மகானாயிடும். ஒரு ஜென்மத்திலையும் நம்ம உடனே முத்தி கிடைக்காது. ஒரு பிறவி படிப்படியா போதான் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட பக்தி கொடுக்கணும்? முழுமையா பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. இது ஸ்ரீமத் பாகவதத்துல கந்தம் 5ல 9வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்காங்க ஜடபரதோட கதை. ஓகேங்களா? சரி, 7வது பதம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுக்யச மய்யர்பித மனோ புத்திர் மாம் ஏவைஷ்ய சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனவே அர்ஜுனா, என்ன அதாவது பகவான் கிருஷ்ணர் உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை பொருளாலும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னை நிறுத்துவதன் மூலம் நீ என்னை அடைவாய் என்பது ஐயமில்லை. ஏன்னா பகவான் நினைக்கிறோம், உக்காந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் படுத்தாலும் தூங்கினாலும் ஓடினாலும் எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். ஹரே கிருஷ்ணா மாதவா கேசவா கோவிந்தா நாராயணா மகாநாமத்தை சொல்லிட்டே இருக்கும். எப்படி நம்மளுடைய பிரகலாத மகாராஜா மாதிரி, பிரகலாத மகாராஜா எப்படி அழகா பண்ணாரு. ஒரு அசுர குலத்துல பிறந்தாலும் இந்த படத்துல அவர் தான். எல்லாமே அசுரர்கள் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அங்க என்ன பண்றாரு, ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லிட்டு கீர்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கூட இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹரிபக்தி வந்துடுது. இப்ப நம்மளை சுத்தி 4 பேர் இருக்காங்கன்னா நம்ம ஹரிபக்தியோட நடந்தோம்னா நம்மளை சுத்தி 4 பேரும் ஹரிபக்தியை அந்த காதல கேட்டாவே போதும். அவங்களுக்கு ஹரிநாமத்தை சொன்ன காதல கேட்டாவே போதும். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கார், அர்ஜுனன் ஒருத்தர் இருக்கார். இவர் பகவான் இல்ல, நம்ம அர்ஜுனன் கிடையாது. இங்க கோபர், பகவானுடைய கோபர். அதுல அர்ஜுனான்ற கோபர் ஒருத்தர் இருக்கிறார். அவரு ராதை எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பார். ராதை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவருக்கு கோபப்படுத்திக்கிட்டே இருப்பார் அந்த கோபர். அப்ப அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒரு ஸ்டேஜ்ல முழுமையா நம்ம ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா சிம்பிளா சொல்லலாம். அவங்க ஒருத்தர் சொல்றாரு, ராதையோட பேரை சொல்லாம அவ பேர்லாம் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா நீங்க பந்தப்படுவீங்க, அதெல்லாம் அவ பேர்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு கேக்குறான். அப்போ இல்ல நீங்க ராதையோட பேரை சொல்லுங்களேன், ராதையோட பேரை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் எதுக்கு ராதை பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அங்க ஒரு புழு டக்குனு பஸ்மம் ஆயிடுது. உடனே அந்த அர்ஜுனன் சொல்றான், பாத்தியா அவ பேரை சொன்ன உடனே பாரு ஒரு புழு பஸ்மம் ஆயிடுச்சு பாத்தியா, நான் இதான் சொல்ல மாட்டேன். நீங்களும் யாரும் அவரோட புராணத்தை சொல்லின்னு இருக்காதீங்க, அவ பகவானை கைக்குள்ள போட்டுக்கிட்டா அப்படி இப்படி வைகிறார் ராதைய. அப்ப திரும்பவும் என்ன சொல்றாங்க, அது மாதிரி சொல்லாதீங்க, ராதையோட நாமத்தை சொல்லுங்க, சொன்னவே போதும் உங்களுக்கு அப்படி இப்படின்னு திருப்பியும் அவர் புத்திமதி சொல்றாங்க. என்ன நீ சும்மா சும்மா அவளை சொல்லிக்கிட்டே இருக்க, நான் அவ பேரை சொல்ல மாட்டேன், ஒரு முறை சொல்லிதான் பாருங்களேன் அப்படின்னு. நான் எதுக்கு ராதை பேரை சொல்லணும்? திரும்பவும் தன்னை அறியாமையோ ராதை பேரை சொல்றாரு, ராதான்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அங்க ஒரு மானு, அங்க இருந்த மானு டக்குன்னு அந்த மானு பஸ்மம் ஆகிடுது. அதுவும் கீழே இறந்து அப்படியே மறைஞ்சிடுது. பாத்தியா, நான் 2வது முறை சொல்லும் போதே ஒரு புழு போயிடுச்சு, இப்போ ஒரு மானு பாரு போயிடுச்சு. பத்தியா, அதுதான் அவ பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு. அப்படியே எல்லாமே சொல்றாங்க, அந்த சபையில் உள்ள எல்லாம் சொல்றாங்க, இல்ல நீ ராதை நாமத்தை சொல்லு, நீ ராதா நாமத்தை சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அப்போ அவர் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அப்போ ஒரு சின்ன குழந்தை சொல்லுது, ஐயா ஒரு முறை மட்டும் சொல்லுங்களேன், ஒரு முறை மட்டும் சொல்லுங்க, நான் முத்தி அடைஞ்சிருவேன் அப்படின்னு. என்னது நீ முத்தி அடைவியா, ராதை பேர் சொன்னா நீ எப்படி முத்தி அடைவ அப்படின்னு அவர் கேட்கிறார். இல்லையா, நான் ஒரு புழுவா இருந்தேன், ராதையோட பேரை ராதையோட நாமத்தை சொன்னவன் நீ சொன்னீங்க இல்லையா, நான் உடனே எனக்கு முத்தி கிடைச்சது.
எனக்கு அடுத்த ஜென்மமும் கிடைச்சது. ஒரு மான் உருவத்துல வந்தேன். நான் மானோட இருக்கும்போது ராதை வாயால உங்களுடைய வாயால ராதை நாமத்தை சொன்னீங்க. சொன்ன உடனே எனக்கு இந்த அழகான இந்த மனித உடல் கிடைச்சது எனக்கு. இந்த உடல்ல நான் இருக்கிறேன். உங்க திருவாயால பகவான் அத ராதியோட நாமத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது ராதியோட மகிமையை. அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்றார், ஹரே கிருஷ்ணா ஹரேன்னு சொல்றதே ராதையரா, ராதையை குறிக்கிறது. என்னுடைய நான் தாண்டா ராதை, ராதை தாண்டா நான் அப்படின்றார் பகவான். ராதை ஹரேன்னு சொல்றது ராதையை குறிக்கிற வார்த்தை. அது கிருஷ்ணான்றது பகவானை குறிக்குது. ஹரே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. அது அந்த நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? ரொம்ப அழகா. அப்போ இந்த பிரகலாத மகாராஜா பாத்தீங்கன்னா நாமத்தை சொல்ல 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 அந்த இடத்துல எல்லாமே குதூகலமா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை போய் சொல்லிட்டே போலாம். இன்னும் நிறைய ஸ்லோகம் இருக்கு, பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபியாசயோகயுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானை என்னை தியானித்து எப்பொழுதும் எனது மனதில் நினைப்பது ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிரிடாது பயிற்சி செய்வன் அத்தனை நிச்சயமாக என்னை அடைகிறான்றார். பரத்தை அடைதலை பத்தி ஒரு பதத்திலையும் கொடுத்துட்டு வர்றாரு பகவான். அப்போ என்ன சொல்றாரு பாருங்க, போன ஸ்லோகத்துல என்ன சொன்னார் பாரு, என்னையே சதா நேரம் நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றார். இதுல வந்து பயிற்சி பண்ணணும்ன்றார். ஏன்னா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த வார்த்தையை எங்கேயுமே பிழையில்லாத சொல்லணும். அது கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி பயிற்சி பண்ணிக்கிட்டே வந்தாதான் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே மூச்சு விடாம சொல்லிட்டேன். இது மாதிரி பழகம் தான் வரும் அது இல்லைங்களா? அந்த மாதிரி பயிற்சி பண்ண சாத்தியப்படும் அப்படின்றத இந்த பதத்துல சொல்றார் பகவான். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு ஒரு காரணம் சொல்றார், ஒரு கதை மூலியமா பார்ப்போமா? கந்தம் 6 அத்தியாயம் 1. இதுல என்ன சொல்ல போறேன்னா, அஜிமுலான் பாத்தீங்கன்னா ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர், ஒரு நல்ல ஒரு புத்திமான், நல்ல அறிவாளி திறமை உள்ளவர். அவரு ஒரு அழகான போன ஜென்மத்துல பண்ண அஜிமுலானை பத்தி போன ஜென்மத்துல ஒரு பெரிய கதையே உண்டு. எல்லாம் லெவல் 2ல வாங்க, அதெல்லாம் பத்தி விரிவா படிக்கலாம். இப்ப நமக்கு நேரம் இல்லை. அஜிமுலானை பாத்தீங்கன்னா இந்த பிறவி மட்டும் சொல்லலாம். ஒரு அந்தன குலத்துல பிறந்தவர் தான். நல்ல ஒரு குரு, அற்புதமான குரு அவர் கிடைச்சாங்க. தாய் தந்தரையும் ரொம்ப அற்புதமான தாய் தந்தர் இருக்கு அவருக்கு. அவங்களை 3 பேர் சொல்றது கரெக்டா அவருடைய செயல்படுத்திட்டு இருந்தார். அப்போ தாய் தந்தர் சொன்னாங்க, காட்டுக்கு போயிட்டு தர்புலையை பறிச்சுக்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. எப்பவுமே வழக்கமா அவர் போறவரு தர்புலையை பறிக்க போவாரு. அது மாதிரி காட்டுல போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போகும்போது ஒரு வேசியும் ஒரு ஆடவனும் ஊடலை பார்த்துட்டார். அப்போ பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு சைட்ல இருந்து ஒதுங்கி பாரு, இந்த படத்துல பாக்குறீங்களே இந்த மாதிரி பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஒரு சபலம் தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இத்தனைக்கும் பிரம்மச்சாரி, விரதம் இருந்துட்டு இருக்கார். ஆனா அடுத்தது கிரகசனம் ஆகணும். ஆனா அதுக்குள்ளார அந்த வேசி மேல ஒரு மோகம் வந்துருச்சு அவருக்கு. மோகம் வந்த பிறகு அவர் என்ன பண்றாரு, அந்த வேசிக்கிட்ட போய் உறவு வச்சுக்கிட்டு அது மூலியமா வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டார். ஒரு பிராமண குலத்துல இருந்தவர் கடைசியில தாய் தந்தரை விட்டார், குருவை விட்டுட்டார். போய் அந்த வேசியோட போய் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வேசியோட குணங்கள் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா அதே தான் நமக்கு வரும். மனைவிக்கு என்ன குணங்கள் இருக்கோ கணவனுக்கு வரும், கணவனுக்கு என்ன குணம் இருக்கோ அதுதான் மனைவிக்கு இருக்கும். அது காலப்போக்குல இதாயிடும். ஏன்னா அந்த அம்மா செய்யறத கையால சாப்பிட்டுதான் இவர் என்ன பண்றார், அந்த பௌதிக தன்மையை போயிட்டார். அந்த பெண்ணு கூட ஃபுல் மோகத்துல போயிட்டார். கம்ப்ளீட்டா மோகம், காமமா போயிடுச்சு அவருக்கு. அப்ப அந்த பெண்ணு சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அதுல என்ன பண்றாரு, கொள்ளையடிக்கிறார், கொலை பண்றார், என்னென்ன செய்யணுமோ எல்லா சண்டால குணத்தை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டார். அதன் மூலியமா குழந்தைகள் பிறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுல கடைசி குழந்தை ரொம்ப பாசமா இவர் வச்சிருந்தார். அந்த குழந்தைக்கு ஒரு தெரியாம ஒரு நாராயணன் பேரும் வச்சுட்டார் அந்த குழந்தைக்கு. ஏன் அந்த குழந்தைக்கு அந்த பேரு வச்சாருன்னு பாத்தீங்கன்னா அது அவருடைய கர்மா, புண்ணிய கர்மா.
அதான் ஒரு குழந்தைக்கு தெரியாம நாராயணன் பகவான் நாமத்தை வச்சுட்டார். அது இல்லாம அந்த குழந்தைக்கு மேல நாராயணன் பேர் வச்சது இல்லாம சதா நேரமே நாராயணா நாராயணன் சொல்லிட்டே இருப்பார். உட்கார நாராயணா, தூங்குடா நாராயணா, சாப்பிட்றா நாராயணா, எப்படா வெளியே வந்த, எப்படா போன, இப்படியே தான் நாராயணன் நாராயணன் சொல்லிட்டே இருப்பார் அந்த கடைசி குழந்தைய செல்லமா வளர்த்துருந்தார். இப்படியே அவர் லைஃப் என்னாச்சு பாருங்க, 88 வருஷம் ஓடி போச்சு. அப்போ மரண படுக்கையில படுத்துட்டார், படுத்து கிடக்கிறார் பெட்ல. பக்கன்னு ஆணு வாயை போந்து படுத்து கிடக்கிறார். வந்துட்டான் காலன், 4 பேர் காலன் சொல்லிட்டார், இவனை பூச்சி வலிச்சுன்னு வாங்கடா போய், சண்டால பூச்சி நிறைய தப்பு பண்ணிட்டான்டா அவன், ஏகப்பட்ட கொலைலாம் பண்ணிட்டான்டா அவன், பிடிச்சி வலிச்சுன்னு உடனே காலம் வந்துட்டாங்க. 4 பேர் வந்து நிக்கிறாங்க. பார்த்த உடனே இவருக்கு வாயை பொழந்து பாக்குறாரு. பார்த்தா இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் பயங்கரமா நிக்கிறாங்க. கரட மூடா இருக்குது பாக்கிறதுக்கு. வந்துட்டாங்க, நம்ம ஜோலி முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நாராயணா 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 என்னை காப்பாத்து நாராயணா, என்னை காப்பாத்து நாராயணான்னு யாரை கூப்பிடுறாரு? பகவானும் கூப்பிடல, அவனுடைய பையனை கூப்பிடுறாரு, கடைசி பையனை. கத்துற, நாராயணா நாராயணா காப்பாத்து நாராயணா காப்பாத்து நாராயணா. இத நாராயணான்னு பேரை சொன்ன உடனே, ஏன்னா இறக்கும் தருவாய், பாசக்கயிறு போட்டாச்சு, போட்டு வலிக்கிறாங்க. வலிக்கிற நேரத்துல நாராயண நாராயண பேரை சொல்லிட்டான். என்ன சொன்னாரு பகவான் போன ஸ்லோகத்துல எல்லாம்? இறக்கும் தருவாயில என் நாமத்தை சொன்னேன்னா என் பரத்தை அடைய முடியும்ன்றார். நம்மளுடைய லோகத்தை அடைய முடியும். நம்ம லோகம் எது? பகவானுடைய வைகுந்தம் தானே, அடைய முடியும். தெரியாம இந்த சண்டாளன் பகவான் நாமத்தை சொல்லிட்டான். உடனே பாத்தீங்கன்னா வந்து நிக்கிறாங்க விஷ்ணு தூதர்கள். பரமாத்மா நிக்கிறார் வந்து, 4 பரமாத்மா வந்து ஒண்ணு போல நிக்கிறாங்க வந்து. இவங்க 2 பேருக்கும் சண்டை நடக்குது. பரமாத்மாக்கும் இவங்களுக்கும் சண்டை நடக்குது, காலனுக்கு நடக்குது 2 பேருக்குமே. அப்போ அங்க ஒரு அது சீல பிரபுபாதா ஒரு அற்புதமான புக், அந்த புக் என்கிட்ட இருக்கு. ரொம்ப அற்புதமான புக்கு அது. ஆனா ஒரு 2 வாட்டி நான் கிளாஸ் எடுத்தேன். அது ரொம்ப அருமையா இருக்கும். அவங்க 2 பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்றது. அப்போ வேதங்களை பத்தியும் இதை பத்தியும் சீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அந்த இது செகண்ட் சான்ஸ்னு அந்த புக்கோட பேர். இங்கிலீஷ் புக், இங்கிலீஷ்லாம் இருக்கு, தமிழ்ல என்கிட்ட இல்ல. ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான், மரண படுக்கையில படுத்துக்கிட்டு அஜிமலால் பார்த்துட்டு இருக்கான், பான்னு பார்த்துட்டு இருக்கான். இவங்க 2 பேரும் சண்டை போட்டு நிற்கிறாங்க. யாருக்கும்? யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களும் 2 பேரும் சண்டை போட்டு நிற்கிறாங்க. அப்புறம் விஷ்ணு தூதர்கள் அவங்களுக்கு வந்து விளக்கத்தை கொடுக்குறாங்க. யார் ஒருவன் இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்லிட்டானோ அவன் கண்டிப்பா முக்தி அடைஞ்ச ஆத்மா. அவனை எங்க லோகத்துக்கு தான், வைகுந்தம் தான் நாங்க கூட்டும் போவோம். அதனால உனக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே யம தர்மராஜாங்க வரார். அங்க யம தர்மராஜாவே வரார். யார? இந்த சண்டால புத்தியில உள்ளவனை பாக்குறதுக்கு வந்து இங்க வந்து சொல்றாரு. அப்புறம் தூதர்கிட்ட சொல்றாரு, யம தூதர்கிட்ட, தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இனி வந்து இது மாதிரி பண்ணாதீங்க. நான் சொல்லிதான் அனுப்பிச்சேன். ஏன்னா இந்த இடத்துல அவன் பகவான் நாமத்தை சொல்லிட்டான், அதனால அவனை கூட்டும் போறதுக்கு அருகதை நமக்கு கிடையாது, விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஒண்ணு அவங்க போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துன்னுக்குறான் யாரு? அஜிமிலான். அப்பதான் யோசனை பண்றான். என்ன சொல்ல, நாம ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்தோம், போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினால அந்த குலத்துல பிறந்தோம். ஆனா இந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய செயல்லாம் பண்ணிட்டோம், தப்புலாம் பண்ணிட்டோமே அப்படின்னு கூடி குறுகி அந்த உடலோட இருக்க ஆத்மா ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ உடனே விஷ்ணுதூதர் சொல்றாங்க, இனி உனக்கு 2வது முறை ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அதனால இனி வாழ்க்கை சொற்பமான வாழ்க்கை தான் உனக்கு கிடைக்க போகுது. இப்போ இந்த வாழ்க்கையாவது பகவான் நாமத்தை சொல்லு அப்படின்ற சொல்லிட்டு போட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவர் விடுவாரா? அஜிம்லான் உடனே ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பகவான் நாமத்தை ஏற்கனவே பிராமணத்துல இருந்தனால. ஏன்னா அந்த ஞாபக சக்தி எப்படி வர வைக்கிறார் பாத்தீங்கன்னா, ஒரு பாட்டு 4 பாட்டு 100 வருஷம்னா 25 வருஷம் வந்து ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்ததுனால, ஹரிபக்தியோட இருந்ததுனால, குரு சொன்னதுனால, தாய் தந்தை பேச்சை கேட்டதுனால, அது ஒரு புனிதமான செயல் செஞ்சதுனாலதான் இந்த பலன் அவருக்கு அடைச்சுது. ஒரு சண்டால புத்தியில இருந்தா கூட. அப்ப இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொன்னாவே போதும், முக்தி தான் நமக்கு. அதுக்கப்புறமா ஹரிபக்தியோட இருந்து ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து, சாங்கி தத்துவத்தை உணர்ந்து அவர் செயல்பட ஆரம்பிச்சார். நிஷ்காம கர்ம யோகத்தின் சகாம கர்ம யோகத்தின் பக்தி கொடுத்து கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, விஷ்ணுதூதர்கள் வந்து பகவானுடைய ரதத்துல கூட்டும் போறாங்க அந்த ஆத்மாவை லோகத்துக்கு. இப்ப நம்மளும் கண்டிப்பா நம்ம லோகத்துக்கு போவோம். எப்படி இருக்கணும்? பகவானுடைய நாமத்தை சொல்லணும். அதுதான் நம்ம கணவரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைனா இருந்தாலும் சரி, பேரனா இருந்தாலும் சரி, சண்டால புத்தியில ஒரு விரோதியா இருந்தாலும் சரி, அவனை கிருஷ்ணா நினைச்சு பாருங்க.
எல்லாமே சரியாயிடும். யார பாருங்க, கிருஷ்ணா இங்க வந்து உட்காருங்க, கிருஷ்ணா இங்க வந்து உட்காருங்க, ராதைய இங்க வந்து உட்காருங்க, இங்க பேசலாம், ராதை பேசலாம், கிருஷ்ணா பேசலாம், இப்படியே பகவான் நாம சொல்லிட்டே இருங்க. அப்படி ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஆனா அவங்க நாமம் வேற ஒரு நாமமா இருக்கும். இப்ப பாருங்க, நம்மளோட இதுக்கு போனா போய் பாருங்களேன், மதுரால பிருந்தாவனத்துல போய் பாருங்க, ரிக்ஷா ஓட்டுறவரும் சரி, டாக்ஸி ஓட்டுறவரும் சரி, நடந்து போறவரும் சரி, டீ கடையில் நிக்கிறவரும் சரி, வழி போக்கணும் சரி, என்ன சொல்லுவாரு, நம்ம எதை கிராஸ் பண்ணா ராதே ராதே தள்ளி போங்களேன், கிருஷ்ணா கிருஷ்ணா தள்ளி போங்களேன் அப்படின்வாங்க. அது போல நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, எல்லாருமே ராதா கிருஷ்ணா ராதா கிருஷ்ணா கூப்பிடுங்க. கண்டிப்பா நமக்கு இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை கண்டிப்பா சொல்லணும். 9வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோர் அணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதரம் அசிந்த ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவரே, மிக பழமையானவரே, கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடையவர் நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையின் கடந்து உன்னதமானவர் என்று பரமபுருஷ ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். நாம் எப்பவுமே பகவான் நாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஒரு ஜபமாலை கையில நம்ம போட்டுக்கிட்டு பைய போட்டு நம்ம சொல்லிட்டே இருப்போம். நடக்கும் போதும், படக்கும் போதும், உட்காரும் போதும், பேசிட்டு இருக்கும் போதும் நம்ம பாட்டு பகவான் நாம சொல்லிட்டே இருப்போம். நம்ம அந்த மாதிரி என்னைக்குமே செய்யாதீங்க. இந்த சொன்ன மாதிரி பகவானுடைய விக்கிரகத்தை உள்வாங்குங்க, பகவானுடைய ரூபத்தை நினைச்சுக்கிட்டே செய்யுங்க, பகவானுடைய லீலையை நினைச்சுக்கிட்டே செய்யுங்க. ஒரு வாட்டி செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்களேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலும் உத்தம நிலை தான். ஒரு வாட்டி பண்ணி பாருங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு பகவானுடைய லீலையை நினைச்சு பாருங்க. எவ்வளவு அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காரு பகவான், அதை நினைச்சு பாருங்க. அதை நினைச்சு இல்ல, அதை அப்படியே நினைச்சுக்கிட்டே செய்யுங்க. அப்படி செய்யலையா, சரி விட்டுருங்க. என்ன பண்ணுங்க, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டே இருக்கும்போது, இன்னைக்கு பகவானுக்கு ஒரு பிரசாதம் பண்ணணும்ப்பா, இன்னைக்கு அருமையான பிரசாதம் பண்ணணும்ப்பா, இன்னைக்கு சரி இந்த பிரசாதம் பண்ணலாமா, இந்த பிரசாதம் செஞ்சு வைப்போம், அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட பேசுற மாதிரி ஹரிநாமத்தை நினைச்சு சொல்லி பாருங்களேன். கண்டிப்பா முக்தி தான். அப்போ நம்ம மனசு நம்ம கிட்டே இருக்கும், நம்மளோட புத்தி நம்ம கிட்டே இருக்கும், நம்ம செயலும் நமக்குள்ளே இருக்கும், எங்கேயுமே வெளியே போகாது. இல்லைங்களா? இதுதான் இந்த தன்மை. நீங்க பகவானுக்கு சூப்பர் பிரசாதம் நீங்க பண்ணி ஆகணும்பா, நீ உணவு சூப்பரா பண்ணணும். அந்த ஜபமாலை பண்ணும் போதே, ஜபமாலை கையை வைக்கும் போதே நீங்க அந்த மாதிரி பகவான்கிட்ட பேசுற மாதிரி நீங்க பண்ணிடணும். கற்பனையா இருந்தாலும் பரவாயில்லை, யாராவது பார்த்து நம்ம தப்பா சொன்ன நம்ம பைத்தியகாரமா பண்ணிக்கிறோம் சொன்னால் பிரச்சனையே இல்லை, தேவையில்லை. நமக்கு தான் தெரியும் பகவான் நம்ம கிட்ட பேசுறாரு, நம்மகிட்ட பேசினே இருக்கார், நமக்குள்ள இருக்கிறார். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்டோரி எல்லாம் சொல்லணும், நேரம் இல்லை, அதனால நாம லெவல் 2ல வாங்க, அப்போ விரிவா படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 15வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. மாம் உபேத்ய புனர்ஜென்ம து காலயம் அசாக்ஷ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதாஹ. ஹரே கிருஷ்ணா. பக்தி, அதாவது பக்தியில் யோகியான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்தில் திரும்பி வருவதே இல்லை, ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஏன்னா மகாத்மான்றார், போன அத்தியாயத்திலும் சொன்னார் பகவான், என்னுடைய மகாத்மாக்கள், என்னுடைய பகவத் பக்தர்கள் எல்லாருமே மகாத்மாக்கள்னார். நம்மள யாரு பாருங்க, கீதையை கேட்கிறோம், கீதையை கேட்டுட்டு நாமும் செயல்பட போறோம். அப்ப நாம எல்லாம் பகவானுடைய மகாத்மாக்கள் தான் பகவானுக்கு. இந்த படத்துல பாக்குறீங்க, ஒரு ஜெயில் கைதி என்ன பண்றார், அந்த ஜெயிலை விட்டு தப்பிக்க பாக்குறார். நாமெல்லாம் எங்க இருக்கிறோம், நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இதான் நம்ம லோகம், நம்ம மனைவி இருக்கிறாங்க, நம்ம கணவன் இருக்காரு, நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, பேரப்பிள்ளை இருக்காங்க, சமுதாயம் இருக்கு அப்படின்றாங்க. இது எல்லாமே மாய. நாம எங்க திரும்ப இருக்கிறோம், ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறோம். இந்த ஜெயில இருந்து நாம தப்பிக்கணும். எல்லாமே ஜெயில் தான். இது ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இப்போ நம்ம ஒரு சென்ட்ரல் ஜெயில், சென்னை சென்ட்ரல் ஜெயில், புழல் ஜெயிலுன்னு வச்சுக்கலாம். சென்னையில புழல் ஜெயில் இருக்கு. அந்த ஜெயில 3 விதமான கேட்டகரி இருப்பாங்க.
ஜெயில் கைதிகளே 3 விதமான கேட்டகரி இருப்பாங்க. ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா விஐபியா இருப்பான், ஒரு அரசியல்வாதியா இருப்பான், இல்ல கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுறவனா இருப்பான், ஏதாவது ஒண்ணு இருப்பான். ஆனா தப்பு பண்ணிட்டு உள்ள வந்துட்டான், ஜெயிலுக்குள்ள வந்துட்டார். வந்துட்டு அவருக்கு என்ன பண்ணுவாங்க, அவர் விஐபி கேட்டகரினால அவருக்கு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரூம்ல ஃபேன் ஓடும், அவருக்கு ஒரு டிவி கொடுத்துருப்பாங்க, நியூஸ் பேப்பர் பார்ப்பாரு, வீட்டுல இருந்து சாப்பாடும் வரும். ஆனா உள்ளுக்குள்ளதான் இங்கதான் இருப்பார், சுகமா இருந்துட்டு இருப்பாரு அவர். அவர் விஐபி. இன்னொருத்தர் இருக்கார், மிடில் இருக்கிறவர். அவர் கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்டுறார், வரி கட்டுறார். அவர் ஏதோ தொழில் வகையிலேயோ ஏதோ ஒரு வகையில ஏதோ தப்பு பண்ணிட்டார், அவர் உள்ள வந்திருக்கிறார். அவர் 2ஆம் தரம் விஐபி. அவருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூம் கொடுப்பாங்க, சாப்பாடு வீட்டுல இருந்து வரும், ஆனா டிவி இருக்காது, ஃபேன் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் இவருக்கு இருக்காது. அவர் உயர்ந்தவருக்கு இருந்தா அவருக்கு இருந்த மாதிரி அவளை பாதி தான் இவருக்கு இருக்கும். அடுத்த நிலையில உள்ளவர் இன்னொருத்தர், 3ஆம் தரம் உள்ளவர். அவரை பாத்தீங்கன்னா ஒரு ரூம், தனி ரூம் கொடுப்பாங்க, ஆனா ஃபேன் இருக்காது, டிவி இருக்காது, சாப்பாடுலாம் இருக்காது. ஏதோ ஒரு வசதி, கொஞ்சம் வசதி கொடுப்பாங்க. அதே கடைநிலையில இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு எந்த வசதி கொடுக்க மாட்டாங்க. அவர் டாய்லெட் அந்த ரூம்ல தான் இருக்கும். அவர் செஞ்ச சாப்பாடு அவரு அவரே அவரு அவரு அவருடைய பாத்திரங்கள் எல்லாமே அவர் தான் யூஸ் பண்ணிக்கணும். ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெய்லி அவர் ட்ரெஸ் அவரே வாஷ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கடைநிலை உள்ளவர் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ இதுல உள்ள பாருங்க, இந்த 4 பேருமே ஒருத்தர் ஒரு பெரிய விஐபி இருக்கு, அடுத்த ஸ்தானம் இருக்கார். 4 பேருமே 4 விதமா இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா இதுல என்ன தெரியுங்களா, முதல்ல இருக்காரு பாருங்களா, உயர்ந்த ஸ்தானத்துல உள்ள விஐபி இருக்காரு, அவரும் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறான்றது அந்த அறியாமல் இருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உள்ளதான் இருக்கிறார். அதே மாதிரிதான் நாமளும். பெரிய செல்வந்தரா இருந்தாலும் இந்த லோகத்துல இருக்கிற நாம எல்லாமே எங்க இருக்கிறோம், ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறோம். கடைநிலை உள்ளவனும் சரி, மிடில் கிளாஸும் சரி, கொஞ்சம் மிடிலுக்கு அப்புறம் இருந்தும் சரி, எல்லாருமே ஜெயில தான் இருக்கிறோம். அதை மறந்துட்டு நாம என்ன பண்றோம், தான் என்ற அகங்களை சுற்றி நிற்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் துக்காலியம். என்னைக்கு எந்த பிரச்சனை வரும் சொல்லவே முடியாது. அதனால பக்தி யோகியின் மகாத்மாக்கள் என்ன அடைந்த பிறகு முற்றிலும் துன்ப நிறைந்த தற்காலிகமான ஒருத்தருக்கு திரும்பி வருவதே இல்லை என்றார். இப்ப பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்லிக்கிறார். இந்த ஜெயில இருந்து நாம் தப்பிக்க பார்க்கணும். இது சிறைச்சாலை தான் நமக்கு எல்லாருக்குமே இல்லைங்களா? இந்த 16 பாத்து ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம புவனால் லோகா புனர் ஆவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகில் மிக உயர்ந்த லோகத்தில் மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனை என்னுடைய இடத்தை அடைபவன் என்றுமே மறுபிறவி எடுப்பதில்லை என்றார் பகவான். ஏன்னா பாத்தீங்கன்னா சொர்க்கலோகம் பாத்தீங்கன்னா தேவர்கள் கூட தவறக்கூடியவர்கள். நாம 120 வருஷம் வாழ்ந்தோம்னா அவங்க 1 கோடி வருஷம் வாழ்வாங்க, அவ்வளவுதான் டிஃபரெண்ட். ஆனா அவங்களுக்கும் அழிவு உண்டு. அங்கேயும் பாருங்க, இந்திரனு பாருங்க, நாற்காலி எப்ப புடுங்குவான்னு எவன் புடுங்குவான்னு தெரியாது, பாத்துக்கிட்டே இருப்பான். 4 கால் இருக்கா நாற்காலியில, ஒரு கால் எங்கேயோ உடஞ்சுன்னா போச்சுடா, நம்ம நாற்காலி போச்சுடான், உடனே சண்டை போடணும், உடனே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். எல்லாம் பங்காளி சண்டை தான். அசுரர்கள் யாரு, உடன் பிறந்தவங்க தான், உடன் பிறந்த சகோதரர்கள் தான், உடன் பிறந்த சகோதரர்கள் இத்தனையும். கசிப முனியோட பிள்ளைகள் தானே அசுரர்களும் தேவர்களுமே இல்லைங்களா? அவங்களும் எப்பவுமே பங்காளி சண்டை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால துக்காலின் தான், அதுவும் துக்காலின் தான். இது பூமி சொல்லவே வேணாம். நாமளா ஒரு மதத்தை கிரியேட் பண்ணிப்போம், நாமளா ஒரு ஜாதியை கிரியேட் பண்ணிப்போம், நாமளே நமக்குள்ளே ஏதாவது சொல்லி அடிச்சு சண்டை போட்டுப்போம். பக்கத்து வீட்டுக்காரன், டேய் உன் கீரை, உன் முருங்கை மரம் இங்க கீழே வந்துச்சு, உன் மரோட நிழல் இங்க வந்துருச்சு, உன் பாத்திரம் இங்க வந்து விழுந்துச்சு, ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம. இதுவும் துக்காலியம் தான். ஆனா நரகலோகம் சொல்லவே வேணாம் இல்லைங்களா? எல்லா லோகமும் 14 லோகமும் பிரச்சனைக்குள்ள நாகரம் தான். பகவானுடைய வைகுண்டம் மாத்திரம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17, 18, 19 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சகஸ்ரயுக பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சகஸ்ராந்தம் தேகோராத்ர விதோ ஜனாக. 18. அவ்யக்தாத்வ்யக்தக்ய சர்வா பிரபவத்யகர் ஆகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே
तत्रैवाव्यक्तसंज्ञके भूतक्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते राद्रयागमे वशः पार्थ प्रभवर्त्यः आगमे. हरे कृष्णा. 17 என்ன சொல்றாரு பாருங்க, 17, 18, 19 என்ன சொல்றாருங்க? மனித கணக்கப்படி 1000 யுகங்கள் கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலும் அவரது இரவு காலம் அது நீண்டது. இப்ப நம்ம 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல கொடுக்கும்போது பகவான் ரொம்ப அற்புதமா சொன்னார் இல்லைங்களா? பிரம்மாவோட லைஃப் நம்ம பார்த்தோம். பிரம்மாவுடைய ஒரு கல்பம் அப்படின்னு சொன்னோம். திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன், ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். டைம் அதனால பரவாயில்ல, கொஞ்சம் உட்காந்து பார்ப்போம். கலியுகத்துல நம்ம என்ன சொன்னோம்? 4,32,000 வருஷங்கள் இல்லைங்களா? 4,32,000 வருஷம் திருப்பி கூட்டினா 8,64,000 வருஷம். 8,64,000 வருஷத்துல திருப்பி ஒரு 4,32,000 கூட்டினா 12,96,000 வருஷம் வருது. இப்ப இந்த 4 யுகங்களுமே இது சதுர யுகம் சொல்லலாம், ஒரு மகா யுகம் சொல்லுவோம், ஒரு திவ்ய யுகம் சொல்லுவோம். 71 திவ்ய யுகம் சேர்ந்தது என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? 71 திவ்ய யுகம் சேர்ந்து நம்ம என்ன சொன்னோம்? இந்த 4 யுகம் சேர்ந்தது ஒரு சதுர யுகம், ஒரு திவ்ய யுகம் சொல்றோம். 71 ரவுண்டு போன பிறகு ஒண்ணு வரும். அது என்ன சொன்னோம்? நாம் ஞாபகம் இருக்கா யாருக்காவது? மறந்துட்டீங்களா? பிரளயம் குருஜி. என்ன பிரபு? பிரளயம் இல்ல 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 இல்ல, அதாவது 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். 76 திவ்யம் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம். 14 மன்வந்திரம் சேர்ந்தது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்பம். அதுதான் பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. அதே இரவு பொழுது நீண்டு நிற்கும். அப்ப இரவு பொழுது இருக்கும் போது நாம் எங்க இருப்போம்? பகவானுக்குள்ள இருப்போம். அதான் சொல்றாரு, பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையில் தோன்றுகின்றன. பகல் பொழுது வரும்பொழுது எல்லாமே திரும்பவும் அவன் இடத்துக்கு போய் சேருவாங்க. எங்க பிறப்பாங்க? இங்க வந்து நிலத்துல வந்து பிறக்க ஆரம்பிச்சிருவாங்க, தோன்றுகின்றனர். பின்னர் பகவான், அது பிரம்மாவுடைய இரவு வந்தவுடன் அவர் திரும்பவும் பகவானுக்குள்ள போயிடுறாங்க. அப்போ பிரம்மாவோட இரவு பொழுது வரும்போது ஃபுல் கம்ப்ளீட்டா நம்ம எங்க இருப்போம்? பகவானுக்குள்ள இருப்போம். அது உத்தம நிலை கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அது உத்தம நிலை கிடையாது. பகவானுக்குள்ள இருக்கிறது உத்தம நிலை கிடையாது. பகவானுக்கு வெளியே அவருக்கு சேவை பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் வைகுந்தம். வைகுந்தத்துல இருந்தா நமக்கு இறப்பே கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா லோகங்கள் அழிஞ்சாலும் பகவானுடைய லோகம் அழியாது இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, மீண்டும் மீண்டும் பிரம்மா பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன, பிரம்மா இரவு வரும்போது இவர்கள் அனாதரியாக அழிக்கப்பட்டு எங்க போறாங்க? பகவானுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா பகவான் தொண்டு பண்ண முடியாது, தொண்டு பண்ணணும். அதுதான் உத்தம நிலை. உத்தம நிலை எங்கன்னா வைகுந்தம் போகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் பகவான் இந்த பதங்களை சொல்றாரு 20ல. நான் படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 20வது பதம் மாதாஜி. हरे कृष्णा. परस्तस्मात् भावोऽन्यो अव्यक्तो अव्यक्ता सनातनः यः स सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமான திவ்யமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமனது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழியுது. பகவானுடைய வைகுந்தம் என்னைக்குமே அழிவு கிடையாது. மற்ற லோகங்கள் எல்லாமே அழிஞ்சிரும். எல்லாமே 7 14 லோகமும் எல்லா அண்டமும் அழிஞ்சிரும். ஆனா பகவானுடைய லோகம் மட்டும் இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துக்கு போதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப உயிரோடும் போது பத்தி சொல்றார், எந்தெந்த நேரத்துல உயிர் விட்டா என்ன மாதிரி அடைய போறோம் அப்படின்றதையும் இந்த பதம் மூலியமா 24, 25வது பதம் சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. अग्निर्ज्योतिरः शुक्लः षण्मासा उत्तरायणं तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्म विदो जनाः.
धूमोराद्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायनं तत्र सान्त्ररसं रमसं ज्योति योगी प्राप्य निवर्धते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதா. 24 என்ன சொல்றாரு? பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பில் உள்ள இரு வாரங்கள் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் உலகை விட்டு சென்ற அந்த பரமனை அடைகிறார். இது என்னன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா உத்தராயணம். உத்தராயணத்துல இறக்கும் போது எங்க போய் சேர்றாங்க? பகவானுடைய வரத்தை அடைகிறாங்க. இந்த 6 மாசம் என்னடா சூரியன் கிழக்கு தான் உதிக்கும், மேற்கு நோக்கி தான் போகும். ஆனா இது என்ன வடக்கு நோக்கி போகுது? நிறைய பேரும் குழப்பம் இருக்கும் இல்லைங்களா? வடக்குனா வடக்கு கிடையாது, வடமேற்குல போகும். அதே மாதிரி தென்மேற்குல போகும். தென்மேற்குல போறதுதான் வந்து என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா தட்சாயணம். அந்த இடத்துல யாரு அந்த அந்த மாசத்துல அந்த இதுல யாரு இறக்குறாங்களோ அவங்க எங்க போவாங்க? சொர்க்கம் போவாங்க. இல்லைன்னா அவங்க செஞ்ச புண்ணியத்து தகுந்த மாதிரி அந்தந்த லோகத்துக்கு போவாங்க. ஆனா பகவான் லோகத்துக்கு போக முடியாது. அதுக்கு என்ன சொல்ற பாருங்க, புகையாலும் இரவிலும் தேய்பிரையாலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றன. திரும்ப இங்கதான் வருவாங்க. அப்போ உத்தராயணில பிறகு இறக்குறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடைகிறாங்க, இயற்கையாவே முக்தி அடைகிறாங்க இல்லைங்களா? அதை பத்தி சொல்றார். இது வந்து கால நேரத்தில் உள்ள இயற்கையா மரணம் அடையும். 28வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. वेदेषु यज्ञेषु तपसु सैव दानेषु यत् पुण्यबलं प्रतिष्ठम् अद्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उभयति साध्यम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதையில் மேற்கொள்ளுதல் ஆகியவற்றை அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவ அனைத்தையும் பெற்று இறுதி நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். பகவானுடைய அதாவது 6வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? 8 நிலையை பார்த்தோம். 8 நிலையில பார்க்கும்போது ஒரு நிலையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுல வந்து தானம் கொடுக்கறது, நம்முடைய தவங்கள் 5வது படிச்சோம் இதை பத்தி. அத 4 விதமான சமுதாய தூண் பார்த்தோம். அதுல தவத்தை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? எப்படி நம்ம தவம் இருக்கணும்? மாமிசம் உண்ணக்கூடாது இல்லைங்களா? மது போதை இருக்கக்கூடாது, சிகரெட்டு பிடிக்கிறது, இந்த புகையில யூஸ் பண்ணக்கூடாது, தவறான பாலுணர்வு, இதெல்லாம் தவம். வாக்கு தவம் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தவங்கள் இருக்கணும். அதே மாதிரி புரிதல், தவம் புரிதல், தானம். தானம் கொடுக்கறதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் இப்ப படிச்சா டைம் இல்லை நமக்கு. அது இதெல்லாம் 14, 15, 16 இந்த அத்தியாயத்தை தான் விரிவா படிப்போம் தானத்தை பத்தி. தானம் கொடுக்கறதே பெரிய விஷயம். ஆனா வந்து தானம் வந்து என்ன பண்ணும் தெரியுமா? நம்மள பந்தப்படுத்தும். என்னங்க தானம் சொன்னா பந்தப்படுத்துன்றீங்க, புண்ணியம் கிடைக்காது என்று சொல்றீங்களே அப்படின்னு. தானம் படுத்தா புண்ணியம் கிடைக்கும். என்ன கிடைக்கும்னா பகவான் லோகம் கிடைக்காது, சொர்க்கம் தான் கிடைக்கும் தானம் கொடுத்தா. ஆனா தர்மம் பண்ணோம்னா எங்க கிடைக்கும் தெரியுமா? வைகுந்தம் தான் கிடைக்கும். தானத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தானம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள பௌதிக பந்தப்படுத்தும். அதே தர்மம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முக்தி கொடுக்கும். அது ரொம்ப அழகா, அதெல்லாம் பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். இங்க என்ன சொல்றது பாருங்க, அதாவது யாகங்கள் செய்தல், வேதங்களை படித்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதையில் மேற்கொள்ளுதல், இந்த செயல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா முக்தி அடைஞ்சு ஆத்மாக்கள் ஆவாங்க. இப்போ மோக பக்தின்னு சொல்லியிருக்கோம், பக்தின்னு சொல்லுவோம், பிரேம பக்தின்னு சொல்லியிருக்கோம். பிரேம பக்தின்றது அன்பு, பகவானுக்கு அன்பு கொடுக்குறோம். அந்த அன்பு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பில்லாத அன்பு கொடுக்குறோம் பகவானுக்கு. பிரேம பக்தின்னு வச்சுங்களேன், பகவானே எனக்கு முக்தி அடையணும், உங்ககிட்ட பணிவிடை பண்ணணும், உனக்கு நான் நிறைய பணம் கிடைக்கணும், நான் அதுக்காக பக்தி கொடுக்குறேன்னுவாங்க. அதெல்லாம் மோக பக்தி. பிரேம பக்தின்றது பாத்தீங்கன்னா முழுமையா பகவானுக்கு அன்பு கொடுப்பாங்க, எதிர்பார்ப்பு இல்லாம அன்பு கொடுப்பாங்க. பகவான்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர் மேல நம்பிக்கை, முழு நம்பிக்கை வச்சும் பகவான்கிட்ட கேட்கவே மாட்டான். அவரு பாட்டுக்கு போறாரு, எனக்கு எதுக்கு அப்படின்னு போயிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் கோலோகுல சாட், இதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, அப்ப பாருங்க. நாமளும் ஒரு கிளாஸ் எடுக்கலாம். நான் சொல்லின்னு தான் இருக்கிறேன், கொஞ்ச நாள் பூர்த்தி எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது கோலோகுல சாட் இது. ஹரே கிருஷ்ணா.
சரி, இதோட அத்தியாயம் முடிக்கிறோம். இந்த 3 லீலையும் ரொம்ப அற்புதமான கிருஷ்ண லீலை இது. இந்த லீலை ஒரு லீலை சொல்லாம டைம் இருக்குமா கேக்குறீங்களா இல்ல இன்னொரு நாளைக்கு கேட்கலாமா? ஒரு 5 நிமிஷம் ஆகும், பரவாயில்லைங்களா? இந்த ஒரு லீலை மட்டும். கேக்குறோம். ஓகே, ரொம்ப அற்புதமா இருக்கும், ஜாலியா இருக்கும், சந்தோஷமா முடிப்போம் இந்த கிளாஸ. ஏன்னா பாத்தீங்கன்னா பகவான் குறும்பு நிறைய பண்ணுவார், ரொம்ப சேட்டை பண்ணுவார் இல்லைங்களா? அவரு குறும்புக்கார கண்ணன் தானே, குறும்புக்கார கண்ணன், அந்த பாட்டே ரொம்ப அருமையா இருக்கும். அந்த மாதிரி சேட்டை பண்றவரு நம்ம தாய் யசோதா தாய் வீட்டுல இருந்து ஒரு 4 வீடு தள்ளி சகுந்தலான்னு ஒரு மாதாஜி இருக்கிறாங்க, ஒரு அம்மா இருக்கிறாங்க, சகுந்தலா. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இவங்க நம்ம ஒரு யசோதாய் வீட்டுல 8 பசுக்கள் இருக்கு, லட்சக்கணக்கான பசு வச்சுக்கிறார் நந்த மகாராஜா. ஆனா அந்த 8 பசுக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர்தரமான பசுக்கள், அது ரொம்ப உயர்தரமான பசுக்கள். இப்ப நம்ம திருப்பதியில பாத்தீங்கன்னா பகவானுக்கு அங்க ஒரு திருப்பதியில ஒரு பசுமாடு இருக்கு, பசுமாடுன்னு சொல்ல முடியாது, காமதேன்னு சொல்லணும். அது அவ்வளவு அழகா இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளவு அற்புதமா கிடையாது, அந்த காட்சி பார்த்தாவே போதும். ஒரு காமதேனு நம்ம வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவ்வளவு செழிப்பா இருக்கும். அந்த மாதிரி பசுக்கள் வந்து 8 பசு தான் வச்சிருந்தார் யாரு, நந்த மகாராஜா. ஆனா சகுந்தலா வீட்டுல ஒரு பசுமாடு இருக்கு. அந்த பசுமாடு பாத்தீங்கன்னா அது இயற்கை மூலிகை தான் சாப்பிடும், விசேஷமான பசு அது, இயற்கை மூலிகை தான் சாப்பிடும். நம்ம பசு மற்ற பசுமாடுலாம் போட்டோன்னா எங்கேயாவது போச்சுன்னா வயக்காட்டுல போச்சுன்னா கண்டதை சாப்பிடும். ஆனா இந்த பசுமாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது மூலிகை உள்ள சாப்பாடை சாப்பிடும். அது அது கலக்கிற பால் பாத்தீங்கன்னா நறுமணம். இப்ப நம்ம வீட்டுல பால்லாம் காய்ச்சினா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் பாருங்க, குடிக்கும் போது ஸ்மெல் அடிக்கும், பால் ஒரு மாதிரி ஏடுகட்ட ஸ்மெல் வரும். ஆனா அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா அது நான் குடிச்சது இல்ல, சொல்லுவாங்க, நம்ம இதுல சொல்லுவாங்க, அதுல எந்த ஸ்மெல்லு நறுமணம் இருக்கும் இந்த பால்ல. அப்போ அந்த சகுந்தலா தாய் என்ன பண்ணுவாங்கன்னா வெண்ணெய் செய்யறது, நெய் செய்யறது அந்த பால்ல செய்வாங்க. அங்கேயும் செய்யறாங்க, சகுந்தலா யசோதா வீட்லயும் செய்யறாங்க. ஆனா இவரு சகுந்தலா வீட்டுல தான் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பார். இவர் குடிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, இவரும் பலராமனும் குடிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, அவரோட கோபுரங்களையும் கூட்டிட்டு வந்துருவார், பத்தாத குறைக்கு இந்த மங்கிங்களையும் கூட்டிட்டு வந்துருவார். கூட்டிட்டு வந்து ஒரே சேட்டை பண்ணுவார். அங்கேயே இந்த மங்கிங் என்ன பண்ணும், பாத்ரூம் போயிடும், 2 பாத்ரூம் போயிடும், எல்லாம் அசிங்கம் பண்ணி வச்சிரும், பானையெல்லாம் உடைச்சு போட்டு நாசம் பண்ணிட்டு போயிடுவார். இப்ப இந்த அம்மா சொல்லிட்டே இருக்கும் சகோதரி யசோதா கிட்ட வந்து, அம்மா யசோதா உன் பையன் ரொம்ப சேட்டை பண்றான்பா, பலராம கூட ஒரு அளவு தேவலாம்ப்பா, இவன் ரொம்ப பண்றான், பானையெல்லாம் உடைச்சு போட்டுறான், எல்லாம் நாசம் பண்ணிடுறான், நீயாவது 8 பசு வச்சுக்கிற, நான் ஒரு பசு வச்சுன்னுக்கிறேன், ஆனா அந்த வீட்டுல வந்து நாசம் பண்ணிட்டு போயிடுறான், அதெல்லாம் நீ பொய் சொல்லாது, நீ பொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தெத்தி விட்டுருது யசோதா. அவன் பாட்டு குழந்தை அப்படியே ஜம்முன்னு பத்துனுக்கிறான், நீ போய் அவனை போய் தொல்லை கொடுத்துருக்கிற, போ அப்படின்னு தெத்தி விட்டுருது தாய். ஏன்னா தன்னுடைய பெத்த பிள்ளை யாரை குறை சொன்னா கேட்டுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா யசோத தாய் 24 மேலும் சதா நேரமே பகவான் நினைச்சிருக்கிற தாய், கர்மயோகியோட அந்த நிலையில உள்ளவங்க மகான் யாரு, யசோத தாய். அவங்க கொடுக்குற பக்தி அந்த மாதிரி பக்தி, பிரேம பக்தி. தயிர் கடையும் போது கூட பாத்தீங்கன்னா கூட அவருடைய லீலையை சொல்லிக்கிட்டே கடைவாங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு அவங்க லீலை, அவ்வளவு அற்புதமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாயாச்சு. அப்ப தன்னுடைய மகனு பேர் சொன்னா கோவம் வரதானே செய்யும், ஓடி உன் வேலையை பார்த்துட்டு போடின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுறாங்க. அப்ப சகுந்தலா வந்துட்டான், என்ன சொல்றா, ஒரு நாளைக்கு உன் பையன் என்கிட்ட வசமா மாட்டுவான், அப்ப எடுத்து புடிச்சாந்து கொடுக்குறேன்னு, அப்ப மாட்டும் போது பாத்துக்கலாம் போ, அவன் மாட்டவும் மாட்டான், 2வது அவன் தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இது சகுந்தலாப்பா யோசனை பண்றா, என்ன பண்ணலாம், இவனை பிடிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. உடனே நம்ம என்ன பண்றோம், வீட்டை சுத்தி ஃபுல்லா மணி. ஏன்னா தலைவாசலையும் வரமாட்டான், பின் வாசலையும் வரமாட்டேன்றான், ஜன்னலும் உடையல, எல்லாமே நல்லா இருக்கு, எப்படி வரான் இவன், எப்படி இந்த மங்கிலாம் உள்ள பூந்து வைத்துன்னு வரான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓட பிச்சு வந்து வர்றார், ஓட்டு வழியா இறங்குறாரு அவர் டெய்லி. இந்த அம்மா கண்டுபிடிச்சிச்சு, ஆஹா இவன் ஓட்டு வழியா இறங்குறான்ப்பா இவன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை ஃபுல்லா எங்க பார்த்தாலும் மணிகள் தொங்க விட்டுச்சு. நம்ம பகவானுக்கு மணி அடிப்போம் இல்லையா ஆராத்தியார் பண்ணும் போது, அந்த மணி எங்க பார்த்தாலும் கட்டி வச்சிருச்சு, ஓட்டுங்கீழ அங்கெல்லாம் கட்டி வச்சிருச்சு. இவன் எப்படி நீ மாட்டுவான்டா, சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, வாசல்ல கம்பு வச்சுன்னு உட்காந்துக்குது, ரெடியா உட்காந்துக்குது, சரி வரட்டும் நீ மாட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ற, எப்பவுமே பகவான் ரொம்ப உஷாரா இருப்பார், அவர் தான் ஃபர்ஸ்ட் இறங்குவார் வீட்டுக்குள்ளார.
உள்ள சுத்தி பாப்பார், யாரா இருக்காங்களா, யாரும் இல்லைல்ல, ஒன்று ஒன்றா இறங்க அப்படின்னு எல்லாம் இறக்கி விடுவார். அந்த மாதிரி என்ன பண்ணாரு, அழகா ஒரு ஓட்டை பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி தொங்கி கிடக்குது. அது மணியை பார்த்துட்டார். அப்புறம் உள்ள தலையை வச்சு பார்க்கறாரு. உள்ளுக்குள்ள பார்த்தா, டேய் எங்க பார்த்தாலும் மணி தொங்குதுங்கடா, எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்டா, இருங்க ஒரு 5 நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு உடனே மணிக்கிட்ட சொல்றார். அந்த அந்த மணிக்கெல்லாம் தலைவன் ஒரு மணி இருக்கிறார், தலைமணி. அந்த மணிக்கிட்ட சொல்றார், டேய் நாங்க உள்ள வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நாங்க போயிடுவோம், சந்தடி பண்ணாம போயிடுவோம். நீ எதுவுமே அடிக்க கூடாது, நாங்க உள்ள வந்தது தெரியக்கூடாது, அதனால நீ மணி அடிக்க கூடாது அப்படின்னு கட்டளை போட்டுற. பகவானே கட்டளை போட்ட பிறகு மணி எப்படி அடிக்கும்? அடிக்காது இல்லையா? உடனே மணிங்க சொல்லிடுச்சு, இல்ல நாங்க அடிக்க மாட்டோம். அது உடனே பகவான் என்ன பண்றாரு, ஓடை பிரிச்சுட்டு எல்லா மங்கிங்க கோப்பர்லாம் உள்ள இறங்கிட்டாங்க. உள்ள இறங்கி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டம்மால் டிமின் எல்லாம் போட்டு. ஆனா இந்த தாய் என்ன, இப்ப சகுந்தரா தாய் குச்சி வச்சுன்னு வெளியே உட்காந்து கிடக்குது. இதான் இங்க தான் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, உள்ள ஃபுல்லா காலி பண்ணிட்டாங்க, எல்லாம் உடச்சி வச்சு நாசம் பண்ணிருக்கான். அதுல ஒரு கோபர் என்ன பண்ணிட்டாரு, டேய் நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம், நீ என்னடா சாப்பிடாம இருக்குன்னு சொல்லிட்டு வாயில விட்டாங்க. யாருக்கு? பகவான் வாயில வச்சாச்சு வெண்ணெய. வச்ச உடனே இந்த மண்ணிங்க டங்கு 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 டங்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. பகவான் வாயில வெண்ணெயை வச்ச உடனேதான் ஆச்சு பாருங்க. அடிக்க ஆரம்பிச்ச உடனே மங்கிங்கெல்லாம் பிச்சுக்கின்னு ஓடுதுங்க, அங்கங்க மேல ஓட்ட பிச்சுட்டு ஓடுதுங்க, வெளியே ஓடுதுங்க, எல்லாம் ஓட்டாங்க. பலராமனும் ஓடிட்டாரு. பலராமன், டே கிருஷ்ணா கையை விடுறா, கூட ஓடான்னு. அதுக்குள்ள சகுந்தலா வந்து பிடிச்சிட்டாங்க பகவானை. அப்போ உடனே சொல்றாரு பகவான் மணிக்கிட்ட, உன்னை அடிக்காதுன்னு சொன்னேன், நீ இந்த மாதிரி பண்ணிட்டிய, மாட்ட விட்டிய எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே, பகவானே நான் ஒண்ணு சொல்றேன் கேட்கீங்களா அப்படின்னு. சொல்லு. மாட்டிக்கிட்டேன், என்ன பண்றது சொல்லு அப்படின்னு. இந்த பிறவி எது கொடுத்துருக்குற, நீ எப்பெல்லாம் உனக்கு நெய் அபிஷேகம், அதாவது உனக்கு பிரசாதம் வச்சு மணி அடிக்கும் போது தானே, நீ பிரசாதம் எப்பெல்லாம் எடுக்கிற நெய்வேத்தியம் பண்ணும் போது அப்போ பெல் அடிப்போம் இல்லையா, உனக்கு நீ எடுத்து சாப்பிடும் போது நான் பெல் அடிக்காத பிறவி அப்புறம் என்ன பிறவி இருக்கு? பகவான் வாயில வச்சாச்சு இல்ல, வச்ச உடனே மணி அடிக்கணும், அதானே முறை, அதானே என்னுடைய பிறவிய அப்படின்னு மணிகள் சொல்லுது. சொன்ன உடனே சரி போங்க, மாட்டிக்கிட்டான், சரி ஓகே, என்னம்மா பிடிச்சின்னு போறியா, பிடிச்சின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த அம்மா கையை பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. யாரு? பகவானோட கையை பிடிச்சி இழுத்துன்னு தாத்தான்னு இழுத்துன்னு போறாங்க. அப்போ போகும்போதே அவன் பையன் சொல்றான், அம்மா விட்டுடுமா, ஏமா தொல்லை பண்ற அப்படின்னு. என் நண்பன்மா விட்டுருமா அப்படின்னு. வாடா வாடா நீ வாடா நீ வாடான்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க கிருஷ்ண பகவானை. அடி யசோதா வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு வாசல் நின்று கத்துறாங்க. கத்துறதுக்கு முன்னாடி உள்ள போகும்போதே நந்த மகாராஜா உட்காந்துட்டு இருக்கார், வாசல்ல உட்காந்துட்டு இருக்கார். பார்க்கும்போது இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ நந்தா உட்காந்துக்கிறாரே சொல்லிட்டு உடனே ஒரு கையில பகவானை பிடிச்சிருக்கிறாங்க, ஒரு கையில குச்சி வச்சுருக்கிறாங்க. குச்சியை கீழே போட்டாங்க, பகவான் கையை விட்டாங்க. விட்டுட்டு அந்த துணி எடுத்து தலையில போகிறாங்க. ஏன்னா நந்தர் உட்காந்துட்டு இருக்காரு, தலைப்பட. அந்த நேரம் தான் எஸ்கேப் ஆயிட்டார் பகவான், ஓடிட்டார். ஓடுனது மட்டும் இல்லாம அவன் பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஓடிட்டார். இந்த சகோதரர் என்ன பண்ணாங்க, அவன் ஓடிட்டான், பகவான் ஓடிட்டாரு. அவனுடைய பையன் கையை பிடிச்சிட்டாங்க, பையை பிடிச்சி எடுத்து போறான். அவன் பையன் பக்கத்துல இருந்து பாவம் பார்க்கல. அப்புறம் வாசல்ல போய் யசோதா கத்துறாங்க, அடியே யசோதா வெளியே வாடி அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ஏண்டி சும்மா சத்தம் போட்டுன்னு இருக்க, என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்னு. பார் உன் பையனை கொண்டு விட்டுருக்கேன் பாரு, என் வீட்டுல நாசம் பண்ணி வச்சிருக்கான், வீட்டெல்லாம் நாசம் பண்ணி, வா இப்பயே வா வீட்டை வந்து பாருவான்னு. டேய் சும்மா போடி, சும்மா தொல்லை பண்ணாத நீ. ஏன் பையன் சிவனே பத்துன்னு இருக்கான், பலராமன் அவனும் பத்துன்னு இருக்காங்க, நீ என்னடி இங்க வந்து சொல்லின்னு இருக்கிறேன்னு. டேய் நான் கையில பிடிச்சிருக்கேன் பாரு அப்படின்னு. நீ பாரு முதல்ல அப்படின்னு. பார்த்தா அவன் பையன், இந்த அம்மா பையன், சகுந்தலா பையன். டேய் நீ எப்படா வந்த அப்படின்னு. அம்மா மாமா நந்த மாமா அப்படின்னு இப்ப செஞ்ச பத்தியா, அப்பவே விட்டு ஓட்டான் அவன், கிருஷ்ணன் ஓடிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சொல்லுவாங்க, அந்த பாரு சும்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காது, நீ கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு யசோதை திட்டுறாங்க. அப்போ சகோதர தாய் சொல்றாங்க, எப்படி அப்போ ஒண்ணு இப்ப தப்பிச்சிட்டான், இன்னொரு ட்ரிப்பு நான் பிடிக்கிறேன் கண்டிப்பா, இது ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வாசல கிருஷ்ணன் நின்று இருக்காரு. இன்னொன்னு கேட்றாங்க, டேய் கிருஷ்ணா இன்னொரு நீ வசமா நீ மாட்டுவ, அப்போ உன்னை வச்சுக்கிறேன்டா ஒண்ணு. அப்போ உடனே பகவான் சொல்றாரு, இன்னைக்கு இவன் தான் மாட்டிக்கிட்டான் உன் பையன், நாளைக்கு உன் புருஷனை கொண்டாந்து விட்டுருவேன் தெரிஞ்சுக்கோ, என்கிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்குன்னு சொல்லிட்டு அவரு ஒரு லீலை பண்ணுவார். இந்த மாதிரி பகவான் வந்து அவ்வளவு லீலைகள் பண்ணுவார், ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு கேட்க கேட்க ரொம்ப ஆசையா இருக்கும். அதுல நிறைய விஷயங்களும் இருக்கும். இதுல ஒரு முக்கியமான இந்த கதையில ஒரு விஷயம் பாத்தீங்களா, என்ன விஷயம் பாருங்க, அந்த மணியோட விஷயம் பாருங்க.
பகவான் சாப்பிடும் போது அடிக்காத மணி எதுக்கு இல்லைங்களா? அப்ப இந்த உடல் கிடைச்சிருக்கு நமக்கு, பகவான் கொடுத்துருக்காரு. அந்த உடலுக்கு கொடுத்தது எதுக்காக கொடுத்துருக்காரு? அவருக்கு சேவை பண்றதுதான் கொடுத்துருக்காரு இந்த உடலை. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒரு சாதாரண மணிக்கு உள்ள சேவை கூட நம்ம பண்ண மாட்டோம். சாப்பிடுறது பௌதீகம், பேசுறது பௌதீகம், பார்க்கறது பௌதீகம், கேட்கறது பௌதீகம் இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையை வாழலாமா? இருக்கக்கூடாது. வாழணும், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழலாம், ஹரிபக்தியோட சேர்ந்து வாழணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 2 ஸ்டோரியும் படிச்சேன்னா இன்னும் நல்லா இருக்கும். இதெல்லாம் லெவல் 2ல வாங்க, ரொம்ப அற்புதப்படும். இதை பரத்தை அடைதலை பத்தி இதுல முகுந்த மாலால பாத்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாரு பாருங்க. மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளை சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வார்கள் ஒரு சந்தேகம் வந்தது. காமம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். கன நேரம் நினைச்சாவே போதும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. பகவான் நாமம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட முடிக்கிறோம். என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். அதாவது அர்ஜுனோட 8 விதமான கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட. அந்த இறந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது எப்படி? 5லிருந்து 8 வரைக்கும் நம்ம விரிவா அதை படிச்சோம். யோக மிஸ்ரா பக்தியில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது 9லிருந்து 13, 14லிருந்து 16 தூய பக்தி பகவான் கிருஷ்ணனை நினைவுபடுத்துதல், 17லிருந்து 22 பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? 22, 28 பகவான் கிருஷ்ணரின் தூய பக்தி உச்ச நிலை, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ராஜவித்யா ராஜகுவி யோகம், ரொம்ப அற்புதமான யோகம், அது நல்ல அத்தியாயம். அது இனி வர அத்தியாயம் பக்தி கலந்திருக்கும், பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. भावनीय वैष्णवी नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद विजय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.